அவ்வளவுதான். எல்லாருக்கும் வணக்கம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சாக்ஷுர் உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபிஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபா கதாமாஹ்யம் ததா ஸ்வாபதண்டிகம். हे कृष्णा करुण सिंधु दीनबंधु जगत्पते गोपेशा गोपिका कांता राधा कांता नमस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासति गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. எல்லாருக்கும் வணக்கங்கள், வந்தனங்கள். ஸோ நம்ம இன்னைக்கு வந்து 3rd சாப்டர் கர்மயோகம். கர்மம் என்றால் செயல் என்று பொருள். ஸோ செயல்னால் நம்ம வந்து எப்படி நம்ம வந்து கர்ம காண்டா மோட்ல இருந்து எலிவேட் ஆகி கர்ம யோகியாக, அதுல வந்து 2 வகை, நிஷ்காம கர்மயோகம், சகாம கர்மயோகம், அதுக்கப்புறம் வந்து கர்மீஸ், விகர்மீஸ் அண்ட் அகர்மீஸ், இது எல்லாத்தையும் பற்றியும் கூட நம்ம வந்து இந்த 3rd சாப்டர், இதனுடைய கண்டினியூவேஷன் வந்து 5th சாப்டர். அதாவது இங்க நார்மலான ஒரு கர்மயோகத்தை பற்றி தான் நம்ம பேச போறோம். ஆனா கிருஷ்ண உணர்வில் கர்மயோகம் செய்வது எப்படி, அதாவது பக்தி உணர்வோடு நம்மளுடைய கர்மங்களை நிஷ்காம கர்ம யோகியாக செய்வது எப்படி என்பதை வந்து 5வது சாப்டர்ல வந்து மீண்டும் நாம வந்து படிப்போம். இதனுடைய கண்டினியூவேஷன் வந்து 5வது சாப்டர். நெக்ஸ்ட் சாப்டர் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆழ்நிலையான அறிவு, பகவானுடைய ஞானத்தை, பகவானை பற்றி தெரிந்து கொள்வதே ஆழ்நிலையான அறிவு. மணிகண்டன் பிரபுஜி செஷன் முடியும் பொழுது நீங்க கொஸ்டின் கேட்கலாம். ஸோ வி வில் கிவ் யூ டைம். செஷன் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால வந்து டிஸ்டர்பன்ஸ் வேண்டாம். வி வில் ஹாவ் த டிஸ்கஷன். கண்டிப்பாக இந்த செஷன் முடிஞ்ச பிறகு நீங்க என்ன கேள்வி வேணாலும், உங்க டவுட்ஸ் இருக்கிறது நீங்க கண்டிப்பா கேட்கலாம். வேணும்னா சாட்ல போட்டு வைங்க. வி வில் ஹாவ் அ டிஸ்கஷன். ஸ்ரீ ராதா கோவிந்தா டிடிஸ்க்கு நம்மளுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுட்டு நாம இந்த செஷனுக்குள்ள போகலாம். ஸோ நேத்து நாம பார்த்தது ஃபர்ஸ்ட் சாப்டர்னுடைய கேள்விகளுக்கு எல்லாமே விடை கொடுத்தார் பகவான் அப்படின்ட்டு. ஸோ இன்னைக்கு வந்து நாம வந்து பார்க்க போறது கர்மயோகி ஆகுவது எப்படி, அது கர்மயோகம் என்றால் என்ன, அதை பத்தி நாம இன்னும் டீட்டெயிலா படிக்க போகின்றோம். ஸோ இறக்கத்திற்கு வந்து பகவான் வந்து நீ உடல் பேஸ்ட் ஆன் த பாடி நீ ஐடென்டிஃபை பண்ண தேவையே கிடையாது. நம்மளுடைய அறிமுகமே பார்த்தீங்கன்னாக்கா உடலால் கிடையாது. நம்ம சம்பந்தங்கள் அனைத்துமே உடலால் கிடையாது. வி ஹாவ் ஒன்லி ரிலேஷன்ஷிப் வித் பகவானோட. நமக்கும் பகவானுக்கும் மட்டும்தான் சம்பந்தமே. ஸோ இங்க இருக்கக்கூடிய இந்த சம்பந்தங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா டெம்பரவரி தான். நாம் இந்த உலகத்துல பிறந்து நம்மளுடைய பந்தங்கள் எல்லாமே இங்க ஏற்படுத்தி கொண்டிருக்கோம் என்றால் அதெல்லாம் டெம்பரவரி தான். சில காலம் நம்ம தங்கி இங்க இருந்து போகக்கூடியவர்கள் தான் நம்ம. அதனால எல்லாமே வந்து டெம்பரரி ரிலேஷன்ஷிப் இந்த உலகத்துல. ஆனா பர்மனண்டா ரிலேஷன்ஷிப் யாரோடனாக்கா கடவுளோட மட்டும்தான் நம்மளுடைய ரிலேஷன்ஷிப் வந்து பர்மனன்ட் ஆக்சுவலி. ஸோ அதனால வந்து நீ எல்லாரையுமே வந்து உடலால ஐடென்டிஃபிகேஷன் பண்ணவே கூடாது. ஆத்ம ரூபத்தை காண் அப்படிங்கிறது தான் வந்து பகவான் வந்து கொடுத்த பதில். ஆத்மா என்றுமே அழிவு கிடையாது. அதனால வந்து அழிவற்ற ஆத்மாவுக்காக நீ அழியக்கூடிய உடலை வைத்து நீ வந்து வருத்தப்படக்கூடாது. அதாவது புத்திசாலி அப்படின்னாக்கா ஞானமுடையவர்கள் அப்படிங்கிற பெயர் ஆக்சுவலி அதுதான். வைஸ்லி பர்சன்னாலே ஞானத்தோடு இருக்கக்கூடியவர்கள். அதாவது சிதாதீர் முனி, சோபர் மேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இங்கிலீஷ்ல வந்து சோபர் மேன் சொல்லுவாங்க. சமஸ்கிருதத்துல வந்து சிதாதீர் முனி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்திரமான புத்தி உடைய மனிதர் அப்படின்றது தான் அதனுடைய பொருள் ஆக்சுவலி. ஓகே. ஸோ ஒருத்தர் வந்து ஸ்திரமான புத்தியுடைய மனிதர் ஆகணும்னா கண்டிப்பா அவர்கள் வந்து பக்தி கைங்கரியத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா தங்களை ஈடுபடுத்தி கொண்டு ஞானத்தை விரும்பி செஞ்சு கொள்வாங்க. ஞானம் என்றால் என்ன அப்படின்றத ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும். நமக்கும் பகவானுக்கும் இருக்கக்கூடிய இந்த சம்பந்தத்தை பற்றி நாம தெரிந்து கொள்ள போகின்றோம். இந்த உடல் மற்றும் ஆன்மாவுக்கு இருக்கக்கூடிய சம்பந்தத்தை பற்றி தெரிந்து கொள்வதுதான் உண்மையான ஞானம். அதை நாம வந்து புரிஞ்சுக்கணும். ஞானம், அதுக்கப்புறம் விஞ்ஞானம், அதை பத்தி 7th சாப்டர்ல இன்னும் டீட்டெயிலா படிப்போம்.
சோ ஞானம் என்றால் என்ன? ஞானம் என்பது நாம் இந்த புஸ்தகத்துல உட்கார்ந்து படிக்கிறோம் பாருங்க, அது கிடையாது ஞானம். அது எல்லாமே வந்து பகுத்தறிவு. இந்த உலக வாழ்க்கையில நம்ம வந்து கண்டிப்பாக இந்த பௌதிக உலகத்துல பிறந்தாச்சு, இங்க சர்வே ஆயிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம பகவான் கிட்ட போக முடியும். இங்க இருக்கிற சூழ்நிலையில நாம வந்து கண்டிப்பாக தக்க வைத்துக் கொள்ளணும்னா கண்டிப்பாக பகுத்தறிவு என்பது நமக்கு தேவை. அதான் ஸ்கில் செட். நீங்க என்ன ஸ்கில் செட்டோட இந்த உலகத்துல இருக்கீங்க? சோ சில பேர் டாக்டரா இருக்கலாம், சில பேர் என்ஜினியரா இருக்கலாம், சில பேர் வந்து பாத்தீங்கன்னா வக்கீலா இருக்கலாம். சோ இந்த மாதிரி வந்து அவங்களுடைய ஸ்கில்ஸ் எதுல எடுத்துட்டு போறாங்களோ அதுக்கு ஏத்த மாதிரி அவங்களுடைய வாழ்க்கை நிலையும் அவர்கள் அமைத்துக் கொள்கிறார்கள். இதுதான் தட் இஸ் கால்ட் அஸ் த ஸ்கில் ஃபார் சர்வைவல் இன் திஸ் வேர்ல்ட். ஆக்சுவலி அதுக்கு பேரு நாலேஜ் கிடையாது. ஸோ நாம கூட பசங்களை வந்து நாலேஜை வளர்த்துக்கோன்னு சொல்லிட்டு சொல்லுவோம். உண்மையிலே வந்து நாம நாலேஜை வளர்த்துக்கிறது வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதிக உலகத்தை சம்பந்தப்பட்ட நாலேஜ் கிடையாது. அது ஆக்சுவலி அது பகுத்தறிவுன்னு பேர் அதுக்கு. ஆனா அதையே வந்து நம்ம வந்து ஆன்மீகத்துல நம்ம வந்து அறிவை வந்து விருது செஞ்சு கொள்ளும் பொழுது அது ஞானம் என்று கருதப்படுகின்றது. சோ நம்ம உடலுக்கும் ஆன்மாவுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தத்தை பற்றி நாம தெரிந்து கொள்வதுதான் ஞானம். சோ அதன் அடிப்படையில் வந்து நீ உடலுக்காக வருத்தப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பகவான் வந்து சொல்கின்றார். இன்பமின்மை அப்படின்னாக்க பிராக்டிக்கலா நீ யோசனை செய். போர்ல வந்து வெற்றி ஒருத்தருக்கு, தோல்வி ஒருத்தருக்கு. வெற்றி வந்ததுன்னா நீ கண்டிப்பா ராஜ்யத்தை ஆளதான் போகின்றாய், இன்பமாக தான் இருக்க போகின்றாய். அதே மாதிரி தோல்வி உற்றால் வீர மரணம். ஏன்னா அந்த போர்ல யார் இறந்தாலுமே அவர்களுக்கு வீர மரணம் பிளஸ் சொர்க்க பிராப்தி என்பதை பகவான் வந்து சொல்லி இருக்கிறது. போருக்கு தொடங்கறதுக்கு முன்னாடி அவர் கொடுத்த வாக்குறுதி அது. சோ அதனால வந்து இறந்த பிறகு கண்டிப்பாக நமக்கு சொர்க்க பிராப்தியாவது நமக்கு கிடைக்கின்ற. சொர்க்கத்துக்கு போனவங்க அட்லீஸ்ட் மீண்டும் இந்த பௌதிக உலகத்திற்கு வரக்கூடிய, அதாவது மனித உருவத்துல வரக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாவது நமக்கு கிடைக்கின்றது இல்லைங்களா? சோ நெக்ஸ்ட் வந்து பாவ செயல். இருக்கிற பிறவியிலேயே மனித பிறவிதான் ஹையஸ்ட் பிறவி. சோ அதனால வந்து அட்லீஸ்ட் அந்த பிறவியை நாம் என்னைக்குமே வந்து வேஸ்ட் பண்ணிட கூடாது. பாவ செயல். சோ நீ வந்து உனக்காக செய்கின்றேன் என்று நினைத்து கொண்டு செயல்படக்கூடாது. எனக்காக பக்தியோட செயல்படு. பாவங்கள் உன்னுடைய கடமையை வந்து பக்தியோட செய்ய. அப்போ ஆட்டோமேட்டிக்கலி வந்து அந்த பாவ வேலைகளுக்கு பந்தப்பட மாட்டாய் அப்படிங்கிறதையும் கிளியரா சொல்றாரு. குடும்ப பாரம்பரியம், வர்ண சங்கரத்தை தடுக்க நீயே வந்து முன்மாதிரியாக இருக்க வேண்டும். ஏனால் தர்மத்தை நிலைநிறுத்த முடியும். சோ உன்னால் நிலைநிறுத்த முடியும். அதாவது தர்மம் வந்து வெற்றி பெற்றால் ஆட்டோமேட்டிக்கலி வந்து வர்ண சங்கரத்தை நம்ம வந்து தவிர்க்கலாம். தேவையற்ற பாப்புலேஷன், அதுக்கப்புறம் வந்து முன்னோர்களுக்கான கருமாதிகள் கொடுக்க முடியாத அந்த சூழ்நிலைகள். சோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம தவிர்க்க முடியும் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வந்து சொல்றாரு. ஆக்சுவலி இருமனம், இந்த டியூவாலிட்டிஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த மனசும் உண்டு, வேற ஒரு மனசும் உண்டு. நமக்கு இப்படி போலாமா அப்படி போலாமா, அதாவது ஒரு மரத்துக்கு எப்படி பல கிளைகள் உள்ளதோ அது போல நம்மளுடைய மனதுல வரக்கூடிய ஆலோசனைகள் எல்லாமே பல கிளைகள் கொண்டது. சோ அந்த மாதிரி இருக்கக்கூடாது. மன உறுதியோடு பகவான் மீது மனதை லயித்து நம்மளுடைய சேவையை ஆண்டவனுக்கு சேவையாக நினைத்து செயல்பட வேண்டும், நம்மளுடைய கடமைகளை. சோ அந்த அதாவது ஸ்திரமான புத்தியுடைய மனிதராக ஆவது. இப்போ வந்து 3rd அத்தியாயத்தை பத்தி நம்ம பார்க்க போறோம். துரத்தல் அல்லது செயல்படுதல். பகவான் என்ன சொன்னாரு? நீ செய்கின்றாய் என்று நினைத்து கொண்டு செய்யக்கூடாதுன்னு தான் போன சாப்டர்லயும் சொன்னாரு. அனைத்தையுமே வந்து பகவானுக்காக நினைச்சுட்டு செய்யணும் அப்படின்னு தான் அவர் சொன்னது. சோ இங்க வந்து பார்த்தாங்க, அங்க வந்து அவர் சொல்றது புத்தி யோகம். புத்தி என்னாலே இன்டெலிஜென்ஸ் கன்ஃபியூஷன் ஆயிடுறாரு. யாரு? நம்ம அர்ஜுனர். சோ அதாவது ஞானத்தை உபயோகப்படுத்துபவர்கள் யாரா இருந்தாலுமே கண்டிப்பாக வந்து இந்த போர் புரியக்கூடிய தொழில ஈடுபட மாட்டார்கள் இல்லையா? கோரமான போர் தொழில வந்து ஈடுபட மாட்டார்கள். மீண்டும் நீங்கள் வந்து செயல்படு என்று சொல்கின்றீர்கள், துறக்கவும் சொல்கின்றீர்கள். எதை துறக்கணும்ன்றது வந்து அவர் கரெக்டா புரிந்து கொள்ளவில்லை. துரத்தல் மற்றும் செயல்படுதல், இதில் எது எனக்கு நன்மை என்பதை ஏகம் வதா, ஒன்று மட்டும் நிச்சயமாக நீங்கள் கூற வேண்டும் என்று சொல்கிறார். ஏகம் என்றால் ஒன்று, வதா சொல்ல வேண்டும் என்று சொல்கிறார். அப்புறம் நிஷ்காம கர்ம யோகம், அப்புறம் வந்து ஞான யோகம். அதாவது பாத்தீங்கன்னாக்கா கர்மம் என்பது நம்ம செய்யக்கூடிய செயல்கள். சோ அதன் மேல் அதனுடைய பலன்கள் மேல் பற்று வைத்து செய்யும் பொழுது அது கர்ம காண்டம் என்று சொல்லப்படுகின்றது. ஃப்ரூட்டிவ் ஆக்ஷன்ஸ், அதாவது நாம் என்ன செயல் புரிந்தாலுமே
இன்னைக்கு நான் ஒண்ணு செய்யறேன்னா அதனுடைய விளைவுகள் அனைத்தும் எனக்கே, பலன்கள் அனைத்தும் என்னையே வந்து சேரணும் என்று நினைத்து கொண்டு செய்யக்கூடிய காரியங்கள். அது அப்படிப்பட்ட காரியங்கள் வந்து கர்ம காண்டா. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் இவங்களுக்கு வந்து கர்ம காண்டால மோடு இருக்கிறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தி இதெல்லாமே வந்து சில பேருக்கு இருக்கவும் இருக்காது, சில பேருக்கு வந்து அதுல வந்து நம்பிக்கையும் இருக்காது. ஸோ அந்த மாதிரி ஒரு டைப் கர்ம காண்டா மோட்ல இருக்கக்கூடியவங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா கர்ம யோகி. கர்ம காண்டால இருந்து கர்ம யோகியாக ஆவது எப்படி என்னால்னாக்கா அட்லீஸ்ட் பார்ஷியலா கொஞ்சமா நம்ம சம்பாதியத்துல வந்து ஏதோ தான தர்மங்கள், பகவானுடைய கைங்கரியங்களுக்கு உதவுவது, இந்த மாதிரியான செயல்களில் ஈடுபடுவோம். ஆனா நிறையவே நமக்கு தேவையானது எல்லாமே நம்ம ஃபியூச்சர் ஜென்ரேஷன்ஸ் கூட கொஞ்சம் 2-3 ஜென்ரேஷனுக்குன்னா சேர்த்து வைக்கணும்ன்ற ஆசை உண்டு. ஆனா வென் கம்பேர்ட் டு கர்ம காண்டா, சகாம கர்ம யோகி இஸ் பெட்டர். ஏன்னா அட்லீஸ்ட் he will do some sacrifices. யக்ஞங்கள், அதுக்கப்புறம் இந்த இதெல்லாமே ஆஸ்டாரிட்டிஸ் எல்லாமே கடவுளுக்கு ரிலேட்டடான கைங்கரியங்கள் எல்லாமே செய்யறதுக்கு அவர்கள் தடையாக இருக்க மாட்டார்கள். அவங்களால முடிஞ்சதை அவங்க கண்டிப்பா செய்வாங்க. அதாவது மனசளவுல வரணும் இல்லையா? எந்த ஒரு செயல்படுவதற்குமே மனதில் நமக்கு வந்து ஃபர்ஸ்ட் பர்மிஷன் நாம கொடுத்துக்கணும். இல்லைன்னா அதை வந்து ஆத்மபூர்வமாக நம்மளால செயல்படுத்தவே முடியாது. பக்தியிலையும் அதே மாதிரிதான். நமக்கு ஹிருதயபூர்வமான அந்த முயற்சியும் அந்த ஆசையும் இருந்தா மட்டுமே பக்தியில் நம்மளால முன்னேற முடியும். அடிப்படை பேஸ்ல நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா எஸ் கடவுள் இருக்காங்க, அந்த நம்பிக்கை உண்டு. ஆனா அந்த ஈடுபாடோட செய்யக்கூடிய மனசு இல்லாம போனா அதற்கேற்ற பலன்கள் தான் நமக்கு கிடைக்கும் ஆக்சுவலி. ஸோ அது வந்து சகாம கர்ம யோகத்துல பாத்தீங்கன்னாக்கா எஸ் பார்ஷியலி வந்து பாத்தீங்கன்னாக்கா சம் போர்ஷன் ஆஃப் த இன்கம் பாத்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக அவர் நற்காரியங்கள் எல்லாத்தையுமே செய்வாங்க. நெக்ஸ்ட் நிஷ்காம கர்மயோகம். ஸோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா பேராசை அற்று, எதன் மேலும் பலனற்று, அதாவது பாத்தீங்கன்னாக்கா பற்றற்று, எந்த ஒரு செயல் மேலேயும் பற்றற்று, அதாவது நாம் செய்யக்கூடிய செயல்களுடைய பலன்கள் மேல் பற்றற்று செயல்படுதல். அதுதான் இம்பார்ட்டன்ட். பலன் வந்து பகவான் என்ன கொடுக்குறாரோ அதை நம்ம ஏத்துக்கலாம். ஆனா செய்ய வேண்டிய கடமைகள் அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய கைங்கரியமாக நினைத்து கொண்டு செய்தல். சோ இந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னாக்கா தனக்கு என்ன தேவையோ அது மட்டுமே வச்சுட்டு மிச்சம் எல்லாத்தையுமே வந்து தானங்களாக கொடுத்துருவார்கள். அடுத்தது ஃபியூச்சர் ஜென்ரேஷன்ஸ்க்கெல்லாம் தேவை, இதெல்லாம் சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிற அந்த ஆசையெல்லாம் அவங்களுக்கு இருக்காது. தன் பிள்ளைகளுக்கும் என்ன தேவையோ அது மட்டுமே செய்வாங்க. ஏன்னா அவர்களும் தன் காலில் அதாவது நின்று கொண்டுதான் சம்பாத்தியம் செய்து பிழைக்கணும்ன்றது. ஏன்னா அவரவர் கர்மங்கள் அவரவர் இது அக்கௌண்ட். ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா நாம வந்து 10 ஜெனரேஷனுக்கு வந்து சேர்த்து வைக்கணும்ன்ற அந்த எண்ணம் என்பது நமக்கு இருக்கவே கூடாது. எதுவுமே நிலையற்ற இந்த உலகத்துல வந்து 10 ஜெனரேஷனுக்கு சேவையானதை சேர்த்து வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து அதாவது அடுத்தவர்களுக்கு போய் சேர வேண்டிய பாகத்தையும் நாமளே அபகரிப்பதாக தான் எண்ணம் அது. ஸோ அதனால வந்து பேராசை என்பது இருக்கக்கூடாது. அது மிகவும் முக்கியமான ஒன்று. சோ அது தானாக வரக்கூடியது, பகவானே நமக்கு வந்து அருள் பாலித்து வரக்கூடியது வேறு. ஆனா நாமளே வந்து இதுல இருந்து மேலும் மேலும் முன்னேறி நம்ம வந்து அந்த பேராசையோட செய்யறது என்பது வேறு. சில பேர் அவருடைய பூர்வ கர்மங்களுடைய பலன்கள் நல்லா இருந்தாக்கா கோடிக்கணக்கில் ஆஸ்திகள் வந்து அவங்களுக்கு தானாகவே வந்து விருதி ஆகக்கூடிய மார்க்கம் உண்டு, அது வேறு. ஆனா வந்து சில பேர் வந்து ரொம்ப கடினமான உழைப்பு செஞ்சு இன்னும் நிறைய சம்பாதிக்கணும் தேவைக்கு அளவு வந்த பிறகு கூட நம்ம வந்து அதை விட 3 மடங்கு 4 மடங்கு சம்பாதிக்கலாமா, பேராசை, அந்த மாதிரியான எண்ணங்கள் நமக்கு இருக்கவே கூடாது. சோ எதுவுமே நிலையற்ற இந்த உலகத்துல நம்ம நிஷ்காம கர்மயோகியாக இருப்பது வந்து உச்சிதமான செயல். ஆக்சுவலி நமக்கு என்ன தேவையோ அதோட சம்பாதிச்சாலே போரும். ஏன்னா எதையுமே நம்ம எடுத்துட்டு போக போறது இல்ல. ஜென்ரலா ஒரு காமன் மேன் பேசுற மாதிரிதான் நம்ம வந்து நினைக்கிறோம். ஆனா உண்மையிலே அதுதான் நிஜம். எதையுமே வந்து எடுத்துட்டு போலன்னாலும் நாம செஞ்சுட்டு இருக்கக்கூடிய கர்மங்களுடைய விளைவுகள் வந்து நமக்கு எப்பவுமே நம்ம கூட தான் நிற்கும். ஸோ அடுத்தவர்களுடைய வயிற்றை அடித்து நம்ம சம்பாதிச்சோம்னாக்கா இன்னைக்கு நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம அது எல்லாமே எப்படியோ நம்ம பிள்ளைகள் நல்லா இருக்கணும்னு நம்ம சேர்த்து வச்சு செலவு பண்றோம். ஆனா அதனுடைய கர்ம விளைவுகள் எல்லாமே நாம தான் வந்து அனுபவிப்போம். அதனால வந்து நம்ம அக்கௌண்ட் பேலன்ஸை வந்து எப்பொழுதுமே கிளியரா வச்சுக்கணும். ஒண்ணு நல்ல கர்மங்களா இருந்தா கூட அதை கூட பகவானுக்கே கொடுத்துட வேண்டியதுதான். அதாவது எந்த ஒரு பாவ செயலுமே செய்யாத அந்த மனசுக்கு நம்ம வந்து கண்டிப்பாக போகணும். அப்பதான் இந்த 2 அக்கௌண்ட் பேலன்ஸ் கிளியர் ஆனாதான் நம்ம வந்து மோட்சத்துக்கு போகக்கூடிய மார்க்கம் நமக்கு கிடைக்கும். ஸோ இதுதான் வந்து நிஷ்காம கர்ம யோகத்தை பற்றி நாம் தெரிந்து கொள்வது.
அதுக்கப்புறம் ஒரு இப்படி நிஷ்காம கர்ம யோகத்துல வந்து முன்னேறிய ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவான் அந்த சமாதி நிலையை அடைந்த பிறகு பாத்தீங்கன்னாக்கா ஒரு மகாத்மாவாக கருதப்படுகின்றார். சோ ஒரு மகாத்மாவாக அவர் இருக்கும் பொழுது அவர் ஒரு பெரிய மனிதர் வந்து பாத்தீங்கன்னாக்கா எந்த ஓமை அமைத்து கொடுத்து விட்டு செல்கிறாரோ அதையே தான் வந்து அவரை பின்பற்றுபவர்களும் வந்து செய்ய தொடங்குவார்கள். அதனால வந்து ஒரு மகாத்மா வந்து என்ன அடுத்தவங்களுக்கு உபதேசம் செய்கின்றாரோ அதை அவரே ஃபர்ஸ்ட் ஃபாலோ பண்ணணும். தென் ஒன்லி இஸ் கால்ட் அஸ் அ மகாத்மா. ஊருக்கு மாத்திரம் நம்ம வந்து உபதேசம் செய்யவே கூடாது. ஸோ அவங்களுக்கு பேர் வந்து மகாத்மா கிடையாது. எத் எத் ஆஷ்ரதி சஷ்டேஷ, அதாவது எந்தெந்த மாதிரி நம்ம வந்து ஓமை அமைத்து கொடுத்து செல்கின்றாரோ அதே ப்ராசஸ வந்து பாத்தீங்கன்னாக்கா நாம் எல்லாருமே ஃபாலோ பண்ணுவோம். ஸோ நமக்கு மிகப்பெரிய எதிரி யார் அப்படின்னாக்கா பேராசையாக இருக்கக்கூடிய காமம் தான் நமக்கு மிகப்பெரிய எதிரி. இக வைரினம், மிகப்பெரிய வைரினம். அதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மள எடுத்துன்னு போயிட்டு பாதாளத்துல தள்ளக்கூடியது அதுதான். ஸோ இதை பத்தி நம்ம வந்து இங்க படிக்க போறோம். இங்க பாத்தீங்கன்னாக்கா நான் என்பது ஆத்மாவை குறிக்கின்றது. இந்த நுண்ணறிவு பாத்தீங்கன்னாக்கா மனது, இந்த 5 புலன்கள் பாத்தீங்கன்னாக்கா கண் வந்து, அதாவது இதெல்லாமே ஞானேந்திரியங்கள். கண், மூக்கு, காது, கை, வாய், இந்த 5மே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஞானேந்திரியங்கள் அப்படின்ற பெயர். இந்த 5வும் அதுக்கப்புறம் மனது, அதுக்கப்புறம் நுண்ணறிவு. ஸோ இந்த மனது, நுண்ணறிவு இது எல்லாமே சேர்ந்து பாத்தீங்கன்னாக்கா கடிவாளம் போட்டு இழுத்துன்னு இருக்கு. ஆனா நான் என்பவனாகிய ஆத்மா பாத்தீங்கன்னாக்கா எதுவுமே செய்யறது கிடையாது. ஸோ அவன் இந்த உடல்ல ஒட்டின்னு இருக்க வரைக்கும் நம்ம இந்த உயிர் வாழ்ந்துன்னு இருக்கு, உணர்வு இருக்கு அப்படிங்கிற அறிகுறி ஒண்ணுதான். அவன் தான் பின்னாடி இந்த உடலை விட்டு போன பிறகு அந்த சொர்க்கமோ நரகமோ அந்த ரூபத்துல போய் நம்ம அந்த ஆன்ம ரூபத்துல போய் கஷ்டப்பட போறதும் அவன் தான். ஆனா செய்யக்கூடிய செயல்கள் அனைத்துமே இந்த மனம், நுண்ணறிவு, இந்த ஞானேந்திரியங்கள், இது நம்ம வந்து மனசுல வச்சுக்கணும். அதுக்கேத்த மாதிரி கர்மேந்திரியங்களும் வேலை செய்ய ஆரம்பிக்கும். சோ அர்ஜுன உவாச்ச. பிரேம மாதாஜி வாசிக்கிறேளா? வாசிக்கிறேனே, வாசிக்கிறேன், எடுத்துக்கிறேன். ஓகே, 3.1 and 3.2. எஸ். ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமः. அர்ஜுன உவாச்ச. ஜாயசி சேத் கர்மணஸ்தே மதா புத்திர்ஜனார்தன தத் கிம் கர்மணி கோரே மாம் நியோஜயசி கேசவ. எஸ். அடுத்ததுமா. எஸ். व्यामिश्रेणेव वाक्येन बुद्धिं मोहयसीव मे तदेकं वद निश्चित्य येन श्रेयोऽहमाप्नुयाम्. எஸ். இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா ஜாயசே சேத் கர்மனஸ்தே மதா புத்திர் ஜனார்தனஹா. அதாவது பாத்தீங்கன்னாக்கா நீங்க என்ன வந்து பாத்தீங்கன்னாக்கா, அதாவது இன்டெலிஜென்ஸ், புத்தி என் புத்திசாலித்தனம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஞானம் வந்து பெருசு அப்படின்னு நீங்க நினைக்கும் பொழுது என்னையே இந்த கோரமான பொருள் தொழில வந்து என்னை ஈடுபடுத்திக்கிறீர்கள் அப்படின்ற ஒரு கொஸ்டின் வந்து சொல்றாரு. ஆக்சுவலி கொஸ்டினா கேட்கிறார். ஸோ அதாவது வை யூ அர்ஜ் மீ டு என்கேஜ் இன் திஸ் கேஸ்லி வார், அதாவது இந்த கோரமான போர் தொழில வந்து பாத்தீங்கன்னாக்கா என்னையே ஈடுபடுத்துகிறீர்கள் அதான் அப்படின்ற ஒரு கொஸ்டின் வந்து வைக்கிறார். வியாமிஸ்ரேனவ வாக்கியன புத்தி, அதாவது ஈக்வி ஓக்கல் வேர்ட்ஸ், அதாவது ஒரு பக்கம் வந்து செயலை துற அப்படின்னு சொல்றீங்க, இன்னொரு பக்கம் அவர் வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணிக்கிறார். யாரு? அர்ஜுனர். அவர் வந்து செயலை துறக்க சொல்லவில்லை, செயல்களின் பலனை துற அப்படின்னு தான் சொன்னார். ஆனா வந்து அர்ஜுனர் வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறார். சோ செயலை துற, அதுக்கப்புறம் இந்த பக்கம் செயல்படு அப்படின்னு சொல்றீங்க, ரெண்டுமே சொல்றீங்க. ஸோ இங்க பாத்தீங்கன்னாக்கா செயலை துறை என்பது பாத்தீங்கன்னாக்கா தியானத்துல போயிட்டு உட்காந்துருது, சந்நியாசம், கர்ம சந்நியாசம். ஸோ இங்க பாத்தீங்கன்னாக்கா கர்ம யோகி. ஸோ இந்த பக்கம் பாத்தீங்கன்னாக்கா கடவுள், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம கைங்கரியங்கள் அனைத்துமே, நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகள் அனைத்துமே பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய கைங்கரியங்களா நினைச்சுட்டு செய்யறது. ஸோ இது இந்த ஒரு பக்கம் செயல்படு, எழுந்து போர் இடுவாயாக அப்படின்ட்டு சொல்லிட்டே இருக்காரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னாக்கா பலன்களை துற அப்படின்னு சொல்லியிருக்காரு. சாரி, துறன்னு சொல்றத வந்து அவர் பலன்களை துற என்பதை வந்து துற என்பது செயல்களையே துறக்கணும் அப்படின்னு நினைச்சிடுறாரு. அதுதான் மறுபடியும் வந்து எனக்கு எது நிச்சயமாக நன்மை பயக்கும் என்பதை நீங்க இறுதியாக சொல்லணும். அதுதான் வந்து ஏக்கம் வதான்ட்டு 3rd ஸ்லோகத்துல வந்து கேட்பார். ஆக்சுவலி
எஸ் 3.6 வாசிங்க. कर्मेन्द्रियाणि संयम्य य आस्ते मनसा स्मरन् इन्द्रियार्थान् विमूढात्मा मिथ्याचार स उच्यते. எஸ் மித்யாச்சாரா. மித்யாச்சாரா என்றால் அதாவது போலி மனிதன். அதாவது பாத்தீங்கன்னாக்கா வெளியில பகட்டா, அதாவது வெளியில வந்து வெளி தோற்றத்துல வந்து நம்ம வந்து ரொம்ப சாதுவாகவும் அதுக்கப்புறம் ஒரு நல்ல இதுவா டிஸ்பிளே பண்ணிட்டு உள்ளுக்குள்ள பாத்தீங்கன்னாக்கா அவ்வளவும் வந்து இந்த பௌதிக உலகத்தினுடைய பந்தங்கள் மேலேயும் சரி செயல்கள் மேலேயும் நம்ம நிறைய பற்றுக்கொள்ளுதல், அதுக்கு பேரு தான் வந்து போலி மனிதன். அதாவது உள்ள ஒண்ணு வெளியே ஒண்ணு. the way you display is not reflecting inside. ஸோ நான் ஒரு சன்னியாசியா இருக்கேன்னாக்கா வெளியில நான் வந்து காவி உடை மட்டும் அணிந்து கொண்டு நான் வந்து பாத்தீங்கன்னாக்கா வேற எல்லா வேலையும் நான் செஞ்சுட்டே இருப்பேன். அதாவது குடிப்பேன், அதாவது ஆல் இன்டாக்சிக் திங்ஸ் பண்ணுவேன், இது எல்லாமே பண்ணிட்டு இருப்பேன். அப்போ அந்த உடைக்கும் அந்த செயலுக்கும் வந்து சம்பந்தம் கிடையாது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு மனிதருக்கு தான் வந்து போலி மனிதர், பிரிட்டண்டர் அப்படின்ட்டு பெயர். அது சமஸ்கிருதத்துல வந்து மித்யாச்சாரா அப்படின்ட்டு பெயர் ஆக்சுவலி. சோ புலன்களின் செயல்களை கட்டுப்படுத்தி அதே சமயம் புலனின்ப பொருட்களில் மனதை அலைப்பாய விடுபவன். வெரி நைஸ் சென்டென்ஸ் இது ஆக்சுவலி. புலன்களை வந்து புலன்களின் செயல்களை நம்ம கட்டுப்படுத்தணும். எப்படி ஒரு ஆமை தன் கூட்டுக்குள் அனைத்து உறுப்புகளையும் வந்து இழுத்து மூடிக்களோ அதே மாதிரி நம்ம இந்த கர்மேந்திரியங்கள் ஞானேந்திரியங்கள் எல்லாத்தையுமே வந்து நம்ம மனதால கட்டுப்படுத்த வேண்டும். அதே சமயம் புலனின்ப பொருட்களில் மனதை அலைப்பாய விடுபவன். இந்த வெளிப்புற தோற்றத்துல எதை பார்த்தாலுமே நமக்கு ஈர்ப்பு வருது இல்லையா? சில சமயம் கண்ணால பார்த்து நம்ம வந்து அதனோட வந்து லயித்து விடுகின்றோம். சில சமயம் காதால கேட்கும் பொழுதே நம்ம அங்க ரீச் ஆயிடுறோம் இல்லையா? அதே மாதிரிதான் சில சமயத்துல சுவாசம். சோ நல்ல ஃபுட்டுப்பா, அந்த ஸ்மெல்லுக்கே போய் சாப்பிட்டுறணும் அப்படின்னு அந்த டங்கு கண்ட்ரோல் இல்லாம போறதும் இல்லையா? சோ அந்த மாதிரி ஒரு உணர்வுகள். இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா இந்த சென்சஸ், இந்த புலன்கள் வந்து தன் வேலைகளை செய்வது, இது எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா தன்னுடைய வேலைகள் செய்யும். ஆனா தன்னுடைய வேலைகளை தானா செய்வதற்கு நாம வந்து கண்டிப்பாக இடம் கொடுக்க கூடாது. அதையும் நாம வந்து நம்ம கட்டுக்குள்ள வச்சுக்கணும். அப்பதான் வந்து நம்ம வந்து வீல் பிகமே ஒரு, அதாவது மனதை கட்டுப்படுத்தி நாம வந்து முன்னிலையில் செல்லக்கூடிய ஒரு மார்க்கத்துக்கு நம்மளால போக முடியும். ஆனா அதை விடுத்து மனம் எப்படியெல்லாம் செல்கின்றதோ அப்படியெல்லாம் நாம செயல்பட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வந்து அதனுடைய விளைவுகளுக்கு நாம வந்து பந்தப்பட்டு விடுகின்றோம். சோ தன்னையே முட்டாளாக்கி கொள்கின்றான். சோ அவனையே அவன் ஏமாற்றிக் கொள்கின்றான். ஆக்சுவலி அவன் போலி மனிதன் என்றும் அழைக்கப்படுகின்றான். சோ இங்க பாத்தீங்கன்னாக்கா நம்ம பரத மகாராஜா வந்து பாத்தீங்கன்னாக்கா தன்னுடைய பிள்ளைக்கு வந்து முடிசூட்டி விட்டு காட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானை நினைத்து பாத்தீங்கன்னாக்கா அவர் இந்த சந்நியாசம் வாங்கிண்டு. சோ அந்த காலத்துல எல்லாம் ராஜாக்கள் அவ்வளவுதான் 50 வயசு வரைக்கும் தான். அதுக்கப்புறம் வந்து தே வில் பிகம் வனப்பிரஸ்தா. வனத்துல வந்து 99% டைம் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னாக்கா தே வில் ஸ்பெண்ட் ஆன் ஒன்லி த ஆஸ்டரிட்டிஸ். பகவானுடைய கைங்கரியங்கள்ல தான் அவங்க ஈடுபட்டு இருப்பாங்க. யஜ்ஞங்கள் தவங்கள் இதெல்லாம் செஞ்சுட்டு இருப்பாங்க. ஆனா அப்படி அவர் வந்து பரத மகாராஜா அவ்வளோ பக்தியானவர். ஆனா அந்த யஜ்ஞம் செய்யும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா ஒரு வாட்டி வந்து ஒரு புலி வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு மானை, அதாவது கர்ப்பமாக இருக்கக்கூடிய ஒரு மானை வந்து துரத்தி கொண்டு வரும் பொழுது அந்த மான் தாவி அந்த பக்கம் அந்த நதி கரையில வந்து விழும்போது அந்த ஸ்மால் டியர் வந்து பிறக்கின்றது. அந்த மானும் இறந்து விடுகின்றது, தாய்மான். சோ அப்படி இருக்கும்போது அந்த மான், தாயில்லாத அந்த மானை வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் கருணையோட வளர்க்கின்றார். சோ யக்னம் பண்ணும் போதும் பாத்தீங்கன்னாக்கா டிஸ்ட்ராக்ஷன் இந்த மான். சோ இந்த பௌதிக உலகத்துக்கு சம்பந்தப்பட்ட ஒரு பொருட்மேல வந்து அவர் டிஸ்ட்ராக்ஷன் ஆக்சுவலி. சோ பேசிக்கலி கம்பேஷன்னாலதான் அவர் அப்படி பண்றாரு. இருந்தாலும் தாயில்லாத ஒரு மானுக்கு வந்து அவருடைய கருணை பாத்தீங்கன்னாக்கா தான் செய்யக்கூடிய பக்தியிலையும் வந்து ஒரு டிஸ்டர்பன்ஸா வருது ஆக்சுவலி. சோ இறுதியில பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு உயிர் விடும் பொழுது கூட அந்த மானை யார் பாத்துக்குவாங்க அப்படிங்கிறது அந்த ஒரு நினைவு தான் அவருக்கு வருகின்றது. அதனுடைய விளைவு அவர் அடுத்த ஜென்மம் மானாகவே பிறக்கின்றார். தட் இஸ் ஒன் ஸ்லோகம் which tells, இறக்கும் தருவாயில் நாம் என்ன நினைக்கிறோமோ நாம் அதுவாகவே நம்ம அடுத்த ஜென்மம் நமக்கு என்பது வரக்கூடிய சாப்டர்ஸ்ல நம்ம படிப்போம். சோ அடுத்த ஜென்மத்திலையும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து மானாக பிறக்கின்றார். இது வந்து ஃபர்ஸ்ட் பார்ட். செகண்ட் பார்ட் நான் இன்னொரு நாளைக்கு சொல்றேன். சோ நெக்ஸ்ட் ஸ்லோகம் 9 and 11 வாசிங்க மாதாஜி. Okay. 3.9. यज्ञार्थात्
कर्मणोऽन्यत्र लोकोऽयं कर्मबन्धनः तदर्थं कर्म कौन्तेय मुक्तसङ्घः समाचर Yes. सह यज्ञाः அதில்யா Devana. 11. ओके देवान् भावयतानेन ते देवा भावयन्तु वः परस्परं भावयन्तः श्रेय परमाप्स्यतः எஸ். ஸோ நாம் எந்த யக்னங்கள் நாம் செய்யக்கூடிய 3, அதாவது இந்த உலகத்துல இருக்கும் பொழுது நம்ம 3 விதமான செயல்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டும். யக்னங்கள், தவங்கள், தானங்கள். இந்த 3ஐயுமே நம்ம என்னைக்குமே துறக்கக்கூடாது. ஆக்சுவலி இது நம்மளை வந்து தூய்மைப்படுத்தக்கூடிய செயல்கள். ஆனா இது எல்லாமே செய்யக்கூடிய நாம இது அனைத்துமே பகவானுக்கு தான் போய் சேர்கிறது அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ எல்லாமே விஷ்ணுவுக்கான யக்னங்கள் தான். நீங்க எந்த யக்னம் வேணா பண்ணுங்க, எந்த கடவுளுக்கு வேணாலும் நீங்க எந்த தேவர்களுக்கும் நீங்க வந்து செய்யக்கூடிய யக்னங்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதனுடைய அவிர்வாகம் முழுவதுமே வந்து பகவானுக்கு தான் போய் சேரும். சோ விஷ்ணுவிற்காக அர்ப்பணிக்கப்படும் செயல்கள் நிறைவேற்றப்படலாம். மற்ற செயல்கள் இந்த பௌதிக உலகத்தோடு பந்தப்படுத்துபவை. எதையுமே வந்து நம்ம எதிர்பார்த்து கொண்டு செய்யக்கூடியது. அதனால பந்தத்தையும் நாம் ஏற்படுத்திக் கொள்கின்றோம். எனவே உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை அவரது திருப்திக்காக செய். அதாவது பாத்தீங்கன்னாக்கா விஷ்ணுவுக்காக நீ செய் அப்படின்ட்டு சொல்றார். இவ்விதமாக நீ எப்பொழுதும் பந்தத்திலிருந்து விடுபட்டு வாழ்வாய் அப்படின்னு சொன்னார். இது அவருக்கு மாத்திரம் சொல்லல, இது நமக்கும் சேர்த்துதான். நாம் எந்த செயலுமே நம்மளுடைய கடமைகளாக இருக்கும் பட்சத்தில் அந்த செயல்களை நம்ம பகவானுடைய கைங்கரியம், இது எனக்கு இந்த ஜென்மத்துல நீ கொடுத்திருக்கக்கூடிய ஒரு கைங்கரியம் அப்பா. சோ இந்த சுமையை வந்து நான் சுமையாக கருதாமல் நான் இது என்னுடைய கைங்கரியமாக கருதி கொண்டு நான் செய்கின்றேன். அது ஃபேமிலி லைஃப்னா இருக்கட்டும், ரெஸ்பான்சிபிள் வேலையாக இருக்கட்டும், அது அனைத்துமே பகவானுடைய கைங்கரியமா நினைச்சுண்டு செய்யணும். அவ்வாறு நீ செய்யும் பொழுது அதனுடைய பலன்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானே நமக்கு பார்த்து கொடுப்பார். சோ நமக்கு என்ன நன்மையோ அதை அவர் கொடுப்பார். நாம கேட்கறத விட அவர் நமக்கு எது நன்மையோ அதை பார்த்து கொடுப்பார். சோ அதனால நமக்கு எந்தவித அதனால வரக்கூடிய பாவ விளைகள் நமக்கு பந்தப்படுவதே கிடையாது. இது நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ யாகங்களால் மகிழ்ச்சி அடையும் தேவர்கள். சோ நம்ம ஒண்ணு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் கிருஷ்ணா, அதாவது பாத்தீங்கன்னாக்கா நாராயணா, கிருஷ்ணா நாராயணா எல்லாம் ஒண்ணுதான். அபிஷியல் ஃபார்ம் பாத்தீங்கன்னாக்கா நாராயணா மகாவிஷ்ணு அப்படிதான் சொல்லுவாங்க. கேஷுவலா நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா கூப்பிட்ட குடலுக்கு ஓடி வரவர் நம்ம கிருஷ்ண பரமாத்மா அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ அதாவது ஆஃபிஷியல் ஃபார்ம் அண்ட் கேஷுவல் ஃபார்ம். சோ எல்லாத்துலயுமே நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆனா எல்லாமே ஒருத்தர் தான். சோ அப்படி இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா பகவான் அனாதியானவன், அவனிடத்திலிருந்து தோன்றியதுதான் இந்த அண்டங்கள் அனைத்துமே அப்படிங்கிறது வந்து நம்ம 8th சாப்டர்ல இன்னும் டீட்டெயிலா படிப்போம். அது வரைக்கும் நீங்க பொறுமை காக்க வேண்டும். சோ அவர் வந்து ஃபர்ஸ்ட் படைச்சதே வந்து பிரம்மரை தான். பிரம்மர் கிட்ட இருந்துதான் நாம எல்லாருமே வந்து வந்திருக்கோம் அப்படிங்கிறது வந்து ஒரு விதத்துல நமக்கு தாத்தா ரிலேஷன்ஷிப் கூட பாத்தீங்கன்னாக்கா பகவான் தான் அப்படிங்கிறது வந்து. சோ அவர்கிட்ட இருந்து வந்தவங்க எல்லா சகல 30 கோடி தேவர்கள் அனைத்துமே அவருடைய இதுல இருந்து பிறந்தாங்க. அதனாலதான் பாத்தீங்கன்னாக்கா அனைவருமே வந்து பகவானிடத்திலிருந்து வந்தவங்க. ஈவன் ருத்திரர்களில் நான் சங்கரன் ஸ்வரூபம் கூட நான் தான் அப்படிங்கிறது வந்து பின்னாடி 9th 10th சாப்டர்ஸ் எல்லாமே நம்ம படிக்க ஆரம்பிப்போம். அது வரைக்கும் நீங்க பொறுமை காக்க வேண்டும். அனைத்து தேவர்களுமே பகவானிடத்திலிருந்து வந்தவங்க. பகவானை தவிர அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னாக்கா தேவர்கள் தான். தேவர்களுக்கெல்லாம் தேவராக இருப்பவர் நம்ம பரமபுருஷ பகவான் அப்படிங்கிறதையும் நாம தெரிஞ்சுக்கணும். சோ யாகங்களால் மகிழ்ச்சி அடையும் தேவர்கள். சோ இப்ப வருண பகவானுக்கே நம்ம வந்து ஒரு பூஜை செய்யறோம்னு வச்சுக்கோங்களேன், இன்டைரக்டா அது பகவானுக்கே போய் செய்கிறது. வருணனுடைய அவருடைய ரூபமாகவும் பகவானே இருக்கின்றார் அப்படிங்கிறது வந்து நாம தெரிஞ்சுக்கணும். சோ தேவர்கள் உங்களை மகிழ்விப்பர். சோ நாம இந்த பௌதிக உலகத்துல எப்படின்னாக்கா நாம எப்படி இந்த உலகத்துல வந்து பற்றோட இருக்கோம் இல்லையா, நமக்குன்னு இருக்கக்கூடிய இந்த அட்மினிஸ்ட்ரேஷனுக்காக தான் இந்த தேவர்கள் எல்லாம் படைக்கப்பட்டார்கள். தேர் ஆல் அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ். சில செயல்கள் எல்லாம் அவர்களுடைய ஆளுமைக்கு கீழே இருக்கிறது அப்படிங்கிறது வந்து நாம் தெரிஞ்சுக்கணும். மனிதர்களுக்கும் தேவர்களுக்கும் இடையான இத்தகைய ஒத்துழைப்பினால் அனைவரும் உயர்ந்த நலமுடன் வாழலாம். சோ நாமளும் அவங்களுக்கு வந்து பக்தி செய்கின்றோம். ஆனா தன்னலமற்ற பக்தி அவர்களுக்கும் நாம் செய்ய வேண்டும், எதிர்பார்ப்போட செய்யக்கூடாது. அவ்வாறு நாம செய்யும் பொழுது அவர்களும் நமக்கு மகிழ்ந்து நமக்கும் நல்ல அதாவது வரங்களை வந்து வழங்கி பெனிடிக்ஷன்ஸ் கொடுக்குறாங்க அவங்களும். சோ இதுதான் வந்து யாக சக்கரம். சோ பகவானிடத்திலிருந்து வந்த நம்ம பிரம்மர் வந்து பாத்தீங்கன்னாக்கா வேதங்கள் எல்லாமே வேதத்தினுடைய நாயகனான நம்ம அனாதியானவன் ஆகிய நம்ம நாராயணன் அவர்கிட்ட இருந்து வந்ததுதான் இது எல்லாமே.
இந்த வேதங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா வேதங்கள் என்ன சொல்லும்? பிரிஸ்கிரைப்டு டியூட்டிஸ், அதாவது வர்ணாசிரம தர்மத்தை பற்றி நாம் தெரிந்து கொள்ளும். நேத்து கூட நான் வர்ணாசிரம தர்மத்தை பற்றி சொன்னேன். 4 விதமான சமுதாய பிரிவை வந்து பகவான் படைத்தார். அதாவது பிராமண, சத்திரிய, வைசிய, சூத்ரரை படைத்தார். அதே மாதிரி இந்த கலியுகத்துல வந்து ஒரு மனிதனுடைய ஆயுட்காலம் வந்து மேக்சிமம் 100 இயர்ஸ். அந்த 100 இயர்ஸ்ல பாத்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் 25 இயர்ஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரம்மச்சரியம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா கிரகஸ்தன், 25 to 50 வந்து கிரகஸ்தன், 50 to 75 வந்து வனப்பிரஸ்தன், 75 to 100 வந்து பாத்தீங்கன்னாக்கா சன்னியாசி. ஸோ ஆஸ் பர் the social order which has been defined by God, நம்ம பகவான் வந்து என்ன சொல்லியிருந்தார் வேதங்கள் பிரகாரம் பாத்தீங்கன்னாக்கா 25 இயர்ஸ் வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா நம்ம பிரம்மச்சரியத்தை கண்டிப்பாக நம்ம வந்து ஃபாலோ பண்றது. ஸோ நான் அந்த அதனால்தான் அந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா குருகுலத்துல எல்லாம் போய் படிச்சுட்டு வித்தைகள் எல்லாம் கற்றுண்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வரோம். அதுக்கப்புறம் 25 இயர்ஸ் ஆச்சா கல்யாணம், அதுக்கப்புறம் நமக்குன்னு டிபெண்டன்ஸா இருக்கக்கூடிய மனைவி மக்கள், அவர்களுக்கு நாம செய்ய வேண்டிய கடமைகள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி செய்ய வேண்டும். அது நம்ம தெரிஞ்சுக்கணும். நாளைக்கு நம்ம பிள்ளைகள் நம்மளை வச்சு காப்பாத்துவாங்க அப்படிங்கிற எண்ணத்தோட நம்ம கண்டிப்பாக செய்யக்கூடாது. அவர்கள் நம் பிள்ளைகள், அவர்களை காப்பாற்றுவதும் ரட்சிப்பது நம்ம கடமை. அவங்களுக்கு நல்வழியில எடுத்துட்டு போக வேண்டியது நம்ம கடமை. அவங்களுக்கு ஒரு லைஃப் அமைச்சு கொடுக்க வேண்டியது, அதாவது பகுத்தறிவு இதெல்லாமே வந்து ஸ்கூலுக்கு அனுப்பி அவங்கள ஒரு நல்ல நிலைக்கு எடுத்துட்டு வர வேண்டியது நம்மளுடைய கடமை. பெற்றோராகிய நம்ம அது கடமை அப்படின்னு நினைச்சுட்டு செய்யணும். ஸோ இது பகவான் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு நமக்கு கைங்கரியம் அப்படின்னு நினைச்சுட்டு செய்யணும். பிள்ளைகள் வந்து பெற்றோரை பார்ப்பது என்பது அது அவர்களுடைய கிராட்டிடியூட். ஸோ அது வி ஷுட் லீவ் டு தெம். ஆனா அவங்க இது செஞ்சதுனால இதை நம்ம உட்கார வச்சு அவங்களை நம்ம பார்க்கணுன்ற எக்ஸ்பெக்டேஷன் நமக்கு இருக்கவே கூடாது. அது தவறு. அது வியாபாரம் ஆகிவிடும். அதுக்கு பேரு வந்து பாசம் கிடையாது, அதுக்கு பேரு வியாபாரம். அன்புக்கும் வியாபாரத்துக்கும் நாம வந்து டிஃபரன்சியேஷன் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஸோ நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகள் பாத்தீங்கன்னாக்கா பிராமண, சத்திரிய, வைசிய, சூத்ரர் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அவர்களுடைய கடமைகள் அவர்கள் செய்வார்கள். ஸோ அதெல்லாமே வேதங்கள் கொடுத்த பிரகாரம். ஸோ யஜ்ஞங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா பிராமணர்களால் செய்யப்படுகின்றது. ஸோ பேசிக்கலி அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா காட்டுல வந்து நிறைய ரிஷிமுனிகள் எல்லாமே யஜ்ஞங்கள் இதெல்லாமே வளர்த்துட்டு இருந்தா. ஸோ அதனாலதான் பாத்தீங்கன்னாக்கா அந்த மழை இதெல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அந்த மாதம் மும்மாறி பெய்யறது இதெல்லாமே வந்து நல்லா நடந்துட்டு இருந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி லோக கல்யாணத்துக்காகவே செஞ்சுட்டு இருந்தாங்க. ஸோ இப்பெல்லாம் நாம தான் வந்து பைசா கொடுத்து எல்லாமே வீட்டுல நம்மளும் பண்ணணும். ஸோ நாம செய்யும் பொழுதும் இந்த லோகத்துல எல்லாரும் நன்னா இருக்கணும்னு நினைச்சுட்டு தான் செய்யணும். இல்ல எனக்கு மாத்திரமே இது அப்டக்கலா இருக்கு, இது கிளியரன்ஸ்க்காக தான் நான் இந்த யஜ்ஞத்தை செய்யறேன் அப்படின்ட்டு அந்த நினைப்போட நம்ம கண்டிப்பாக செய்யக்கூடாது. எதையுமே வந்து சுயபுலன் திருப்திக்காக நம்ம செய்யும் பொழுது நாம வந்து பந்தப்படுகின்றோம். மீண்டும் இந்த பௌதிக உலகத்துல பிறக்கிறதுக்கான மார்க்கத்தை தான் நாம தேடிண்டே இருக்கோம் அப்படிங்கறத வந்து புரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட் யாகத்தினுடைய அவுட்கம் பாத்தீங்கன்னாக்கா மழையினால பாத்தீங்கன்னாக்கா விளைச்சல், அதாவது கல்டிவேஷன் நல்லா இருக்கும், சாகுபடி நல்லா ஆகும். ஸோ தானியங்கள் உற்பத்தி எல்லாமே நல்லபடியா நடக்கும். ஸோ தானியங்கள் உற்பத்தி இருந்தாதான் நாமளும் வந்து வீட்டுல உணவு சமைக்க முடியும். அவ்வாறாக நம்ம சமைக்கக்கூடிய உணவு வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானுக்கு நிவேதனமாக செய்துவிட்டு நாம எடுத்துக்கணும். எப்பொழுதுமே பிரசாதம் சாப்பிடுவது நமக்கு நன்மையை கொடுக்கும். பிரசாதத்தினால் நம்மளுடைய அதாவது பூர்வ ஜென்ம பாவங்களிலிருந்து நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா விமோக்ஷனம் உண்டு. அதனாலதான் கோயில்ல கொடுக்கக்கூடிய பிரசாதத்தை நாம என்னைக்குமே நிராகரிக்க கூடாது. அது பகவான் பாத்தீங்கன்னாக்கா அவர் கொடுத்திருக்கக்கூடிய பிரசாதம். அந்த பிரசாதத்தை சாப்பிடும் பொழுது நமக்கும் பாத்தீங்கன்னா நம்மகிட்டயே அந்த சேஞ்சஸ் வரும். ஸோ நம்ம பாவங்கள் எல்லாம் நம்ம கிட்ட விலகும் பொழுது நாமளும் வந்து மாற்றங்களுக்கு உட்படுத்தப்படுவோம். ஸோ as long as we have the sin, அதனால நம்மளுடைய மாற்றங்கள் கண்டிப்பாக நம்மளால பார்க்க முடியாது. ஆனா எப்பொழுதுமே நம்ம பாவ விளைவுகளை வந்து நாம வந்து கண்டிப்பாக கம்மி பண்ணிக்கிறதுக்கான முயற்சிகள் செய்யணும். அதுல அதாவது 3 வழிகள் உண்டு. ஒண்ணு வந்து பகவானுக்கு நிவேதனம் வைப்பது, 2வது பாத்தீங்கன்னாக்கா தவம் புரிதல். இப்ப இருக்கக்கூடிய எந்த சுச்சுவேஷன்ல வந்து நம்ம தவம் பண்ண முடியாது, ஜபம் பண்ணலாம். 3வது வந்து டிவோட்டி அசோசியேஷன். ஸோ நீங்க எல்லாருமே கூட இப்ப வந்து இந்த ப்ரோக்ராம்க்கு வந்து ஜாயின் ஆயிருக்கீங்க. ஃபியூச்சர்லயும் வந்து நீங்க இந்த ப்ரோக்ராம்ல நீங்க கண்டினியூஷனா இருக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய வேண்டுகோள் கூட. ஸோ அதனால நீங்களும் வந்து இந்த டிவோட்டி அசோசியேஷன்ல லெவல் 2 லெவல் 3 இதுல வந்து நீங்க படிச்சுட்டு போகலாம். ஸோ இந்த ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். இங்க மேல பாத்தீங்கன்னாக்கா
5 குருமார்கள். இந்த சென்டர்ல இருக்கிறவர் தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம சைத்தன்ய மகாபிரபு. அவருக்கு ரைட்ல ஃபர்ஸ்ட்ல இருக்கிறவர் வந்து நித்யானந்த பிரபு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அத்வைத பிரபு, இந்த 3வது அந்த ஒயிட் கலர் ஹேர் இருக்கிறவர். அதே மாதிரி அவருடைய லெஃப்ட்ல வந்து ஃபர்ஸ்ட் இருக்கிறவர் பாத்தீங்கன்னாக்கா ஸ்ரீவாசதி பிரபு. அதுக்கப்புறம் கௌரவ பிரபு, அதுக்கப்புறம் லாஸ்ட்ல இருக்கிறவர். இந்த 5 குருமார்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா இவர்களுக்கு நாம வந்து நமஸ்காரம் செஞ்சுட்டு தான் நம்ம இந்த மகாமந்திர ஜபத்தை நாம சொல்லணும். எதுக்கு நம்ம குரு வந்தனம் சொல்லணும்னாக்கா, நாம சொல்லக்கூடிய ஒரு மந்திரத்துல ஏதாவது பிழை இருந்தாலோ, இல்லை நாம மந்திரம் சொல்லும் போது நாம ஏதாவது மனதளவுல நாம தவறுகள் செய்தாலோ, ஏன்னா என்ன ஓட்டங்கள் என்பது நம்மளால அந்த குதிரையினுடைய கடிவாளம் பிடிச்சி இழுத்து நிக்க வைக்கக்கூடிய அந்த கெப்பாசிட்டிக்கு வர வரைக்குமே நம்ம வந்து அலை பாய்ஞ்சிட்டு தான் இருப்போம். சோ அந்த மாதிரி இருக்கும் பொழுது அஃபென்சஸ், அதாவது அபராதங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ தவறுகள் நம்ம கண்டிப்பாக செய்வோம். இழுத்து வச்சு நிக்கணும்னாக்கா நமக்கு வந்து அது பிராக்டிஸால தான் வரும். சோ அதனாலதான் ஃபர்ஸ்ட் நம்ம வந்து குருமார்களுக்கு வந்து நம்மளுடைய நமஸ்காரங்களை தெரிவிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து இந்த மகாமந்திர ஜபத்தை நாம எப்பவுமே தொடங்கணும். சோ ஒரு மாலையில பாத்தீங்கன்னாக்கா 108 மணி இருக்கு. அது துளசி மாலையன்னா இருக்கட்டும், இல்ல வேப்ப மரத்துல செஞ்ச மணி மாலையா இருக்கட்டும், எதுல என்ன செய்யலாம் நீங்க அந்த நம்ம இந்த மந்திரத்தை வந்து ஜபிக்கலாம். எக்ஸப்ட் ருத்ராட்சை, ஏன்னா அது ஸ்பெசிபிக் டு ஒன்லி சிவபெருமான் என்பதால். ஓகேங்களா? சோ ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. சோ இந்த மகா மந்திரம் பாத்தீங்கன்னாக்கா எத்தனை இருக்குனாக்கா சிலபல்ஸ். ஹரே என்பது பாத்தீங்கன்னாக்கா ராதையை குறிக்கின்றது. ராதை என்பவள் பகவானுடைய, அதாவது பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் ராதை. சோ ராதை என்பவள் பாத்தீங்கன்னாக்கா the female potency of Krishna itself actually. அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய அந்தரங்க சக்தி. அதாவது பாத்தீங்கன்னாக்கா லக்ஷ்மி தாயார் எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா ஒண்ணுதான். சோ அப்படி இருக்கும் பொழுது நம்ம வந்து அந்த உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய சக்தி ஸ்வரூபமே வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த ஃபீமேல் பொட்டன்சி தான். சோ அந்த ஸ்வரூபம் வந்து ஹரே என்பதை குறிக்கின்றது. சோ கிருஷ்ணா என்பது நம்ம வந்து பகவானுடைய நாமம். சோ அதனால வந்து ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. சில பேர் இந்த ராமாவை வந்து பலராமாவும் சொல்லுவாங்க, சில பேர் வந்து ராதிகா ராமம் என்றும் சொல்கிறார்கள். சோ எதுவா இருந்தாலும் ராமா கிருஷ்ணா எல்லாமே ஒண்ணுதான். சோ நம்ம வந்து பகவானுடைய திருநாமங்கள் நாம வந்து இத சொல்ல சொல்ல நம்ம மனதும் வந்து பாத்தீங்கன்னாக்கா தூய்மை அடைகின்றது. நீங்களும் கூட இந்த மணியை நாளைக்கு நான் அந்த ஜபம் எப்படி செய்வது என்பதை நான் செஞ்சு காட்டுறேன் நானு. ஆனா இந்த மந்திரத்தை நீங்க வந்து 108 முறை ஒரு மாலை கண்டிப்பாக அட்லீஸ்ட் ஸ்டார்ட் பண்ணுங்க. சோ ஒரு நாளைக்கு, அதாவது 16 மாலை செய்தால் நமக்கு அட்லீஸ்ட் வைகுண்டம் போறதுக்கான மார்க்கம் உண்டு அப்படிங்கிறத வந்து பிரபுபாதா அவங்க வந்து உத்தரவாதம் கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஒவ்வொரு ஆச்சாரியாலுமே சர்டன் திங்ஸ் அவங்க ஃபாலோ பண்ணி சொல்லிட்டு போயிருப்பாங்க. நீ இதை செஞ்சேன்னா உனக்கு கண்டிப்பாக இந்த மார்க்கம் உண்டுன்னு. அதே மாதிரிதான் நம்ம பிரபுபாதா அவங்களும் இதை வந்து உண்மையை உணர்ந்து சொல்லிட்டு போயிருக்கார். இது பாகவதத்துல பாத்தீங்கன்னாக்கா 11th canto 5th chapterல 32nd ஸ்லோகத்துல இருக்கிறது தான் இது ஸ்ரீமத் பாகவதத்துல. சோ இதை வந்து நம்ம வந்து டெய்லி நம்ம சொல்லும் பொழுது நமக்கு தான் நன்மை. நிறைய சைக்கலாஜிக்கல் இஷ்யூஸ் எல்லாமே இந்த மகாமந்திரத்தை சொல்லுவதால் நம்ம வந்து கண்டிப்பாக நம்ம அதுல இருந்து விடுபடுகின்றோம் என்பதையும் நமக்கு சில ரிசர்ச் பேப்பர்ஸ் கூட சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த சண்டே வந்து சீதாராம பிரபுஜி இது பிராணயாமாவுக்கும் மகாமந்திரத்திற்கு இருக்கக்கூடிய ஒரு தொடர்பு என்ன என்பதை வந்து அவர் ஒரு செஷன் வந்து ஒரு 5 minutes செஷன் கண்டிப்பா கொடுப்பாரு. நீங்க சண்டே கண்டிப்பா ஜாயின் ஆகணும். சோ இந்த ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்தை நம்ம வந்து எங்க வேணாலும் உட்காந்து சொல்லலாம். ஒரு தூய்மையான இடத்துல உட்காந்து நம்ம இந்த ஃபேசிங் அந்த ஃபேசிங் எல்லாம் எதுவுமே கிடையாது. ஆனா கையில கவுண்ட் பண்ணி சொல்லக்கூடாது. யூ ஷுட் ஹாவ் தட் மாலா, யூ ஷுட் ஹாவ். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அது எந்த டைம் வேணாலும் சொல்லலாம், நடந்துட்டே கூட சொல்லலாம், உட்கார்ந்துட்டே சொல்லலாம். சோ இது வந்து கவுண்டபிள், கவுண்ட்டுக்காக சொல்றது வந்து உட்கார்ந்து ஒரு மனசை ஒரு நிலைப்படுத்தி நம்ம சொல்வது என்பது மிகவும் நல்லது. சோ இந்த மாதிரி எஸ்பெஷலி இந்த பிரம்ம முகூர்த்தத்துல செய்யும் பொழுது அது வந்து அதனுடைய பலனே வந்து அற்புதமாக இருக்கும். ஸோ அதனால வந்து இதை நீங்க கண்டிப்பாக செய்யணும். இந்த மகாமந்திரத்தையும் இதுக்கு பேரு பஞ்சதத்துவ மந்திரம். அதாவது குருமார்களுக்கு நாம வந்தனம் செய்யக்கூடிய அந்த மந்திரத்துக்கு பேரு பஞ்சதத்துவ மந்திரம். அதை நான் வாட்ஸ்அப் குரூப்ல போடுறேன். ஐ திங்க் கிருஷ்ணா பிரபு இதை போட்டுருங்க இந்த இதுவை. ஸோ தட் வி வில் டேக் இட் அப். எஸ் 13th ஸ்லோகம் வாசி.
यज्ञशिष्टाशिनः सन्तो मुच्यन्ते सर्वकिल्बिषैः भुञ्जते ते त्वघं पापा ये पचन्त्यात्मकारणात्. எஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா யாகத்தில் அர்ப்பணிக்கப்பட்ட உணவை உண்பதால் இதுதான் சொன்னது. அதாவது பகவானுக்கு படைத்த அந்த பிரசாதத்தை நாம உண்ணும் பொழுது பகவானின் பக்தர்கள் எல்லா விதமான பாவங்களிலிருந்து விடுபடுகிறார்கள். சோ இந்த ஸ்லோகத்திலேயே வந்து பாத்தீங்கன்னாக்கா முச்சந்தே சர்வ கில்பிஷகை, அதாவது பாத்தீங்கன்னாக்கா நாம வந்து பாவத்திலிருந்து நமக்கு வந்து விமோக்ஷனம் கிடைக்கின்றது என்பதை பகவானே இந்த ஸ்லோகத்துல சொல்லியிருக்கார். ஆனா அதையே வந்து நம்ம கடவுளையே மறந்துட்டு நம்மளுடைய சுயபுலன் திருப்திக்காக நம்ம செய்யும் பொழுது நாம பாவத்தையே உண்கின்றோம் என்பதையும் கிளியரா சொல்லியிருக்காங்க. அதாவது எனிதிங் வித்தவுட் காட் கான்சியஸ்னஸ் வந்து நமக்கு பாத்தீங்கன்னாக்க பந்தப்பட்டு விடுகின்றோம். அது நன்மையா இருந்தாலும் புண்ணியமாகின்றது, பாவமா இருந்தாலும் அது சாரி தீமையா இருந்தால் பாவமாகி விடுகின்றது. இந்த ரெண்டு இருமைகளையுமே நம்ம வந்து வளர்த்துக்கிட்டே போனோம்னாக்கா அடுத்த ஜென்மம் என்பது நம்ம செய்யக்கூடிய செயல்கள் வச்சுதான் நிர்ணயிக்கப்படுகின்றது. அதனால கூடுமான வரைக்கும் பாவத்தை வந்து நல்லிஃபை பண்ணி புண்ணியங்கள் எதுவா இருந்தாலும் பகவானுக்கு அர்ப்பணிச்சுட்டு நாம வந்து நம்ம கைங்கரியத்தை செஞ்சுட்டு போயிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், 2 அக்கௌண்ட் 0 ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்லி நம்ம வந்து வில் பி ஏபிள் டு ரீச் ஹிம், அவருடைய இடமான வைகுண்டத்தை நம்ம சேர முடியும் என்பதை வந்து அந்த இடம்தான் நித்தியமான இடம். அங்கே போனா மட்டும்தான் நம்மளால திரும்பி வரமாட்டோம். வேற எங்க போனாலும் நம்ம இங்க திரும்பி வந்துருவோம். சொர்க்கத்துக்கு போனாலும் திரும்பி வருவோம். சோ அதனால வந்து எந்த எந்த கடவுளை வணங்கினாலும் அவருடைய உலகத்துக்கு சென்றாலும் நாம திரும்பி வருவோம். சோ அதனால வந்து எங்கே சென்றால் திரும்பி வரமாட்டோம் என்றால் ஒன்லி டு த வைகுண்டம். சோ அங்கே போனா மட்டும்தான் நம்ம திரும்பி வரமாட்டோம். அதை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ இங்க பாத்தீங்கன்னாக்கா உடல் தலம். சோ இந்த உடல் பாத்தீங்கன்னாக்கா இந்த பேசிக்கலி இந்த உடல் வந்து பஞ்சபூதங்கள் ஆனது. அதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா புலன்கள், இந்த கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள், அது எல்லாமே. அதுக்கப்புறம் மனது, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அறிவு, அதுக்கப்புறம் ஆன்மீகம். ஃபர்ஸ்ட் பிக்சர் ஒண்ணு பார்த்தோம் பாத்தீங்களா? சோ இது எதை குறிக்கிறது என்றால் எல்லாத்தையும் விட பாத்தீங்கன்னாக்கா அதாவது இந்த உடலை விட இந்த புலன்கள் பெரியது. அதாவது அதுக்கப்புறம் இந்த புலன்களை விட மனம் பெரியது, மனதை விட அறிவு பெரியது, அறிவை விட ஆன்மா பெரியது அப்படிங்கறது வந்து பின்னாடி வரக்கூடிய ஸ்லோகங்களை நம்ம பார்ப்போம். எஸ் 14 வாசிங்க மாதா. अन्नाद् भवन्ति भूतानि पर्जन्यादन्न सम्भवः यज्ञाद् भवति पर्जन्यो यज्ञ कर्म समुद्भवः. எஸ், மழையால் தோற்றுவிக்கப்படும் தானியங்களால், அதாவது பாத்தீங்கன்னாக்கா மழை இருந்தாதான் விளைச்சல், விளைச்சல் இருந்தாதான் நமக்கு தானியங்கள் உணவு கிடைக்கும், உணவு இருந்தால்தான் நாமளும் இங்க ஜீவிக்க முடியும் இல்லையா? எல்லா ஜீவன்களுமே பாத்தீங்கன்னாக்கா சுவாசம் மற்றும் உணவு இல்லாமல் இந்த உலகத்துல வாழவே முடியாது. சோ உடல்களும் வாழ்கின்றன. யாகத்தால் யாகம் செய்யும் பொழுது தேவர்கள் மகிழ்ந்து நமக்கு மழையை கொடுக்கின்றார்கள். சோ இது எல்லாமே எங்க சொல்லி இருக்கிறது? வேதங்கள் பிரகாரம் தான் நம்ம எல்லாமே இந்த யக்ஞங்கள் செய்கின்றார்கள். சோ விதிக்கப்பட்ட கடமைகளால், அதாவது பிராமணர்களுக்கு விதிக்கப்பட்ட கடமை என்ன? யக்ஞங்கள் செய்வதுதான். சோ அதே மாதிரிதான் விதிக்கப்பட்ட கடமைகளால் யாகமும் உண்டாக்கப்படுகின்றது. இது ஒரு சக்கரம், நடந்துகிட்டே இருக்கக்கூடிய ஒரு செயல். அதுதான் இந்த ஸ்லோகத்துல சொல்லியிருக்காங்க. எஸ் 21 வாசி. यद्यदाचरति श्रेष्ठस्तत्तदेवतरो जनः स यत् प्रमाणं कुरुते लोकस्तदनुवर्तते. எஸ், ஒரு பெரிய மனிதன் பாத்தீங்கன்னாக்கா எத்தகைய செயல்கள் செய்கின்றானோ அதையே பொதுமக்களும் பின்பற்றுகின்றார்கள். இது நிஜம் தானே? ஸோ ஒரு நாட்டிலையும் சரி வீட்லயும் சரி, நம்ம வீட்டுல ஒரு பெரியவங்க என்ன செய்யறாங்களோ அதை தான் நம்ம பின்னாடி வரக்கூடிய நாமளும் வந்து ஃபாலோ பண்ணிட்டு போகும். தன் செயல்களால் எந்த தரத்தை அவன் உமை அமைத்து கொடுக்கின்றானோ அதையே தான் நம்ம வந்து உலகம் முழுவதுமே பின்பற்றி வருகின்றது. இது நாட்டுல மட்டும் கிடையாது, வீட்லயும் இது நடக்கக்கூடிய செயல்கள் தான். சோ ஒரு யோகியானவர் பாத்தீங்கன்னாக்கா, ஒரு குருவானவர் பாத்தீங்கன்னாக்கா இததான் செய்யணும்னு சொல்லிட்டு தன்னுடைய சிஷ்யர்களுக்கு சொன்னாங்கன்னாக்கா அதை அப்படியே சிஷ்யமார்களும் வந்து ஃபாலோ பண்ணிட்டு போவாங்க. அதுக்கான ஒரு எக்ஸாம்பிள் தான் மகாத்மாக்கள் அப்படின்னு சொல்றதுக்கான ஒரு இதுதான் வந்து இந்த ஸ்லோகத்தினுடைய மீனிங் ஆக்சுவலி. எஸ் 27 வாசிங்க மாதாஜி. प्रकृते क्रियमाणानि गुणैः कर्माणि सर्वशः
अहंकार विमूढात्मा कर्ताहमिति मन्यते. எஸ், அகங்காரத்தினால், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒருத்தருக்கு அகங்காரம் இதனால் வரக்கூடிய போலி அந்த ஃபால்ஸ் ஈகோ இருக்கு இல்லைங்களா, அதனால பாதிக்கப்பட்டு மயங்கிய ஆத்மா. சோ பாத்தீங்கன்னாக்கா நம்ம இந்த புலன்கள், மனது, இந்த இன்டெலிஜென்ஸ் இது மூணுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம கட்டுக்குள்ள இல்லாம போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மனதின் கட்டுக்குள் வராவிட்டால் அகங்காரம் என்பது பாத்தீங்கன்னாக்கா மேலோங்கி இருக்கின்றது. அது ஒன் ஆஃப் த குவாலிட்டி ஆஃப் த மெட்டீரியல் வேர்ல்ட், அதாவது ஒன் ஆஃப் த குவாலிட்டிஸ், அதாவது 8 ஜடசக்திகள்ல அது ஒரு சக்தி இந்த அகங்காரம் என்பது. இந்த பௌதீக இயற்கையின் முக்குணங்களால் நடைபெறும் செயல்களுக்கு தன்னையே கர்த்தா என்று எண்ணிக்கொள்கின்றான். அது கரெக்ட் தானே? இப்போ அகங்காரம் இருக்கிற கிட்ட போய் நீங்க ஏதாவது கேளுங்களேன், இது நான் செஞ்சேன்னு தான் சொல்லுவாங்களே தவிர பகவானுடைய அனுகிரகத்துல எனக்கு இது கிடைச்சது அப்படின்னு 1% கூட சொல்ல மாட்டாங்க. ஐ ஒன்லி டிட் இட், ஐ எம் த டூயர், இது மாதிரிதான் இருக்கும். எல்லாமே நான் அப்படின்னு நான் என்ற அந்த சொல் பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும் அவங்க கிட்ட. ஐ எம் த கிரியேட்டர்ன்ற கடவுளே நான் தான் அப்படிங்கிற அந்த நிலைக்கு அவர்கள் இருப்பார்கள். சோ அப்படிப்பட்டவர்கள் பாத்தீங்கன்னாக்கா 3 குணங்கள்ல ஒரு குணமான அந்த ரஜோகுணத்துல வந்து மேலோங்கி இருப்பார்கள் நடைபெறும் செயல்களுக்கு. சோ அதனால எது செஞ்சாலுமே இதனுடைய விளைவுகள் அனைத்துமே என்னுடைய செயல்பாட்டினால் வந்தது, ஐ எம், அந்த கிரெடிட் எல்லாமே எனக்கு தான் அப்படின்ற அந்த நிலைக்கு அவர்கள் தள்ளப்படுவார்கள். செயல்களுக்கு தன்னையே கர்த்தா என்று எண்ணிக்கொள்கின்றான். சோ இப்ப எதுக்கு பகவான் இதை சொல்றாருன்னாக்கா, நீ செய்ய வேண்டிய கடமையை நீ செய், ஆனா இந்த அழிவு என்பது அழிவுக்கு காரணம் நீதான்ட்டு மட்டும் நினைக்க கூடாது. ஏன்னா இதெல்லாமே விதிக்கப்பட்ட கடமை உனக்கு, இதை பலனை எதுவும் எதிர்பார்க்காம செய் அப்படின்ட்டுதான் மீண்டும் வந்து பகவான் சொல்கின்றார். அவரே சொல்வார் இந்த இதுல வந்து நடுவுல வரக்கூடிய ஸ்லோகத்துல எல்லாம் இது வரும். உண்மையிலே எனக்கு இந்த உலகத்துல செய்ய வேண்டிய செயல்கள் எதுவுமே கிடையாது, இருந்தாலும் நான் செயலில் ஈடுபட்டுள்ளேன். சோ நான் செயல் புரியாமல் போய்விட்டால் என்னை பின்பற்றி எல்லாருமே செயலற்றவர்களாக ஆகிவிடுவார்கள். அதனால அர்ஜுனா, நீ செயலற்றவனாக ஆகக்கூடாது, எழுந்து போர் புரி அப்படிங்கிற ஒரே ஒரு அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவர் அட்வைஸ் பண்ணிட்டே தான் இருப்பார் பகவான். சோ இதுதான் நம்ம வந்து அதனுடைய கண்டினியூவேஷன் தான் இந்த ஸ்லோகங்கள் எல்லாமே. எஸ், நெக்ஸ்ட் 37 வாசி மாதாஜி. ஐ திங்க் 36 வாசிடுங்க ஃபர்ஸ்ட், அதான் முதல் அதுக்கப்புறமா வரும்போது ரைட். ஓகே. அர்ஜுன உவாச்ச அத கேன பிரயுக்தோயம் பாபம் சரதி புருஷः அனிச்சன்னாபி வார்ஷ்ணேய பலாதிவ நியோஜிதः. எஸ், ஸ்ரீ பகவான் உவாச்ச. ஓகே, எஸ், தூமேவா धूमेन व्रियते. இல்ல பகவான் உவாச்ச வாசி. ओके. श्री भगवान् उवाच काम एष क्रोध एष रजो गुणसमुद्भवः महाशनो महापाप्मा विद्येन मिह वैरिणम्. மிக வைரினம். எஸ், தூமநாவ்ராத். இது படிச்சோம். ஓகே. धूमेन व्रियते वह्निर्यथा दर्शो मलेन च यतो बेनावृतो गर्भस्तथा तेन மாவிருத்தம். எஸ், இப்ப வந்து நாம வந்து இவருக்கு விருப்பமே கிடையாது, யாருக்கு? அர்ஜுனருக்கு போர் புரியறதுக்கு. சோ அதே மனசுல வச்சுட்டு வந்து கொஸ்டின் கேட்கிறார். ஒருவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா விருப்பம் இல்லாவிட்டாலும் பலவந்தமாக ஈடுபடுத்துவது போல ஒருவன் பாவ காரியங்களை செய்ய எதனால் தூண்டப்படுகின்றான் அப்படின்ற ஒரு கொஸ்டின். அதாவது போர் புரிஞ்சு எல்லாரையும் கொல்றது பாவம்ன்றது மைண்ட்ல அவருக்கு, ஆனா இந்த செயலை வந்து செய்வதற்கு எது தூண்டுகின்றது அப்படிங்கிற ஒரு கொஸ்டின், எதனால் தூண்டப்படுகின்றான் அவன் அப்படின்ற ஒரு கொஸ்டின் வந்து முன்னாடி வைக்கிறார் அர்ஜுனர். அதுக்கு பகவானும் சொல்றாரு, அதாவது பாத்தீங்கன்னாக்கா காமமே இதற்கு காரணம் அப்படின்ட்டு சொல்றாரு ஆக்சுவலி. ஏன்னா இவங்களுக்கும் நாடு அன்பது அவசியம் இல்லையா? அதாவது தர்மத்தை நிலைநிறுத்தணும்ட்டு பகவான் வந்து நினைக்கின்றார். ஆனா அவர்களும் பாத்தீங்கன்னாக்கா தன்னுடைய வீடு வாசல் இழந்து அவர்கள் அந்த நாட்டையும் வந்து அந்த நாட்டை அவங்களும் திரும்பி பெறணும்ன்ற அந்த ஒரு இது இருக்கு. ஸோ தே நீட் டு கெட் பேக் தேர் கண்ட்ரி இல்லையா? அதுக்கு தான் அவங்க வந்து சண்டை போடுறாங்க. அவங்க கொடுக்கலன்னு சொன்ன பிறகு கண்டிப்பாக சண்டை போடுகிறார்கள் இவர்கள். சோ அதன் மேல வந்து நீ பற்றோடு நீ செய்யாதன்ட்டு முன்னாடி அதாவது பின்னாடி சொல்வார் அவர் வந்து. சோ உன்னுடைய கடமையா நினைச்சு மட்டும் நீ இந்த போர் புரி, இந்த இந்த போர்னுடைய விளைவு மேல நீ பற்று வச்சு நீ செஞ்சின்னா அது வந்து பாத்தீங்கன்னாக்கா உனக்கு நன்மையை கொடுக்காது, பந்தப்பட்டு விடுவாய். அது பாவமா இருந்தாலும் சரி புண்ணியமா இருந்தாலும் சரி, யூ வில் கெட் பாண்டட். அதனாலதான் நீ வந்து பக்தியோட செயல்படுன்ட்டு தான் அவர் வந்து 2nd சாப்டர்ல இருந்து சொல்லிட்டு இருக்கார்.
காமமே இதற்கு காரணம். அதாவது மோகம், பேராசை. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒருத்தருக்கு இருக்கக்கூடிய அந்த பேராசை தான் இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம். காமம் ரஜோகுணத்தில் உற்பத்தி ஆகின்றது. இந்த காமம் என்பது ரஜோகுணத்தில் உற்பத்தி ஆகின்றது. பின்னர் அது அடையப்படாவிட்டால் கோபமாக மாறுகின்றது. அக்தை உலகின் எல்லாவற்றையும் அழிக்கும் பாவகரமான விரோதியாகும் அர்ஜுனா அப்படின்ட்டு சொல்றார். சோ காமமே இதற்கு மூல காரணம் அப்படிங்கிறத வந்து கிளியரா வந்து சொல்றார், ரிப்ளை கொடுக்கிறார். சோ அந்த காமத்தினுடைய the degree of that what is that lust, காமம் என்பது லஸ்ட்னு சொல்றோம் இங்கிலீஷ்ல. சோ the degree of the lust பாத்தீங்கன்னாக்கா 3 நிலைகளாக அவர் வந்து விவரிக்கின்றார். ஸோ நாம கூட பாத்தீங்கன்னாக்கா மனித உருவில், ரெண்டாவது பாத்தீங்கன்னாக்கா மரம் செடி கொடி, அதுக்கப்புறம் வந்து விலங்கினம், இந்த 3 நிலைகளை பற்றி நம்ம வந்து இந்த உயிர் வாழ் இனத்தோட வந்து ஒப்பிடப்படுகின்றது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இங்க இருக்கக்கூடிய இந்த பிக்சர் பாத்தீங்கன்னாக்கா புகையால் மறைக்கப்பட்ட இந்த நெருப்பு இல்லையா? நெருப்பு வந்து எரிஞ்சுட்டே தான் இருக்கும், ஆனா புகை வரும் இல்லைங்களா? ஸோ எவ்வாறு நெருப்பு புகையாலும் மறைக்கப்பட்டிருக்கின்றது, அதே மாதிரி ஒரு கண்ணாடி வந்து பாத்தீங்கன்னாக்கா தூசியால மறைக்கப்பட்டிருக்கின்றது. அதே மாதிரி ஒரு தாயின் கருவில் இருக்கக்கூடிய குழந்தை வெளி உலகத்திற்கு பாத்தீங்கன்னா 9 திங்கள் வரைக்குமே மறைக்கப்பட்டிருக்கின்றது. இது நம்ம பார்க்க முடியாது. ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா நெருப்பு நம்மளால கொஞ்சமா கண்ணுல பார்க்க முடியும். இங்க ஓரளவுக்கு பாத்தீங்கன்னாக்கா நம்மளால இந்த கண்ணாடியில பார்க்கும்பொழுது ஒரு ஆவரேஜா கொஞ்சமாவது நமக்கு வந்து நம்மளுடைய எதை பாக்குறாங்களோ அந்த பிம்பம் வந்து தெரியும். ஆனா தாயின் கருவில் இருக்கக்கூடிய குழந்தை வந்து வெளியில வந்தா மட்டும்தான் நம்மளால பார்க்க முடியும் இல்லையா? இந்த மாதிரி 3 நிலைகளை வைத்து வந்து நம்மளுடைய காமத்தினுடைய அளவை வந்து டிகிரி ஆஃப் த லஸ்ட் வந்து விவரிச்சிருக்காங்க. இந்த ஃபர்ஸ்ட் லெவல் பாத்தீங்கன்னாக்கா மனித, அதாவது பாத்தீங்கன்னாக்கா லிவிங் பீயிங்ஸ், அதாவது ஹியூமன் லைஃப்க்கு வந்து ஒப்பிட்டிருக்கின்றார்கள். சோ இது வந்து சின்ன அளவுல இருக்கக்கூடிய ஒரு ஆசை, அவ்வளவுதான், த டிசையர். அந்த காமம் என்பது சிறிய அளவுல இருக்கும் பொழுது மீண்டும் நம்ம வந்து நல்வழியில வந்து வரத்துக்கான மார்க்கம் உண்டு, மீண்டும் மனித பிறவி எடுப்பதற்கான ஒரு மார்க்கமும் உண்டு. அது கொஞ்சமா இருக்கக்கூடிய ஒரு மோகம். ஆனா நெக்ஸ்ட் லெவல் பாத்தீங்கன்னாக்கா இட் இஸ் கம்பேர்ட் டு த அனிமல் லைஃப்க்கு. அதாவது காமத்தினுடைய லெவல் பாத்தீங்கன்னாக்கா எவ்வாறு கண்ணாடி வந்து தூசியால படிஞ்சிருக்கும் பொழுது நம்மளால கிளியரா நம்மளால வந்து நம்மளுடைய உருவத்தை பார்க்க முடியாதோ, தட் டிகிரி ஆஃப் தட் இஸ் லஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா அனிமல் லைஃபுக்கு வந்து ஒப்பிட்டிருக்கின்றார்கள். நெக்ஸ்ட் அதுக்கடுத்து பாத்தீங்கன்னாக்கா அதிகமான காமம். ஸோ அதாவது நம்மளால அளவிடவே முடியாத காமத்தினுடைய லெவல் பாத்தீங்கன்னாக்கா ஒரு குழந்தை வந்து தாயின் கருவில் இருக்கும் பொழுது அந்த குழந்தையை நம்மளால எவ்வாறு பார்க்கவே முடியாதோ அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா காமத்தினுடைய அளவு வந்து ஒப்பிடப்பட்டு, இது வந்து பிளான்ட் லைஃப்க்கு, அதாவது மரம் செடி கொடிகளுக்கு ஒப்பிடப்பட்டிருக்கிறது. ஏன்னா அவங்களால அசையவே முடியாது. 1000 ஆண்டுகளா கூட ஒரு மரம் இருக்கும் இல்லைங்களா இந்த உலகத்துல. சோ அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸ்ட்ராங்கா வேரூன்றி இந்த உலகத்திலேயே நம்ம வந்து ஒட்டின்னு இருப்போம். ஸோ திஸ் இஸ் கால்ட் as 3 degrees of lust. ஸோ இந்த காமம் இருக்கக்கூடிய இடங்கள் எது எது அப்படின்னாக்கா இந்த புலன்கள், அதுக்கப்புறம் அறிவு, அதுக்கப்புறம் வந்து மனசு, இந்த 3 இடங்கள்லயும் வந்து குடிக்கொண்டிருக்கும். ஸோ இந்த மோகம் என்பது இருக்கக்கூடிய மோகம் எங்க இருக்குன்னாக்கா இந்த அது பாத்தீங்கன்னா ஞானம் இருக்க வேண்டிய இந்த மனதளவுல இருக்கக்கூடிய அந்த ஞானம் இருக்க வேண்டிய இடத்துலதான் வந்து மோகமும் வந்து குடிக்கொண்டிருக்கும். ஆனா அதை நம்ம வந்து கீழ் இயல்பை வந்து மேல் இயல்பால் வந்து நம்ம வந்து ஆள வேண்டும். அப்பொழுதுதான் நம்மளால அதை வெற்றி கொள்ள முடியும். இல்லை என்றால் அந்த மோகத்துக்கே நாம வந்து அடிமையாகி நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா அனிமல் லைஃபா இல்ல பிளான்ட் லைஃபா இல்ல மனித வாழ்க்கையா, இந்த 3 இதுல நம்ம வந்து சுத்திக்கிட்டே தான் இருப்போம் நம்ம. எவ்வாறு நெருப்பு புகையாலும் கண்ணாடி தூசியாலும் கருப்பையாலும் மறைக்கப்பட்டுள்ளதோ அவ்வாறே காமத்தின் பல்வேறு நிலைகளால் உயிர்வாழிகளும் மறைக்கப்பட்டுள்ளனர். நாம் எல்லாருமே அது மாதிரிதான். ஆனா இந்த அட்லீஸ்ட் இந்த ஃபர்ஸ்ட் லெவல் வந்து நம்ம திரும்பி மனித உருவத்துக்கு வரத்துக்கான மார்க்கம் உண்டு. ஆனா இந்த 2 லெவல்ஸுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா மீண்டும் மனித உருவத்துல வரத்துக்கான மார்க்கம் என்பது இருக்காது. அதனாலதான் ஆசை கொஞ்சமா இருந்தா போறோம், நிறைய ஆசை நமக்கு தேவையில்லை. லோ, மிடில் அண்ட் ஹை வந்து தவிர்த்திடணும் நம்ம என்னைக்குமே. பேராசையே நமக்கு தேவையில்லை. அப்படிப்பட்டவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா நெக்ஸ்ட் ஜென்மம் 100% வந்து அவங்களுக்கு மனித வாழ்வே கிடையாது. அது நம்ம தெரிஞ்சுக்கணும். 42 வாசி. இந்திரியாணி பராண்யாஹோர் இந்திரியேभ्यः பரம் மனः மனசஸ்து பரா புத்திர் யோ புத்தேஹ
परतस्तु सः. ஸோ இந்த ஜடம், இந்த உடலை விட பாத்தீங்கன்னாக்கா புலன்கள் வந்து பெரியது. அதுதான் செயலாற்றக்கூடிய புலன்கள் வந்து இந்த ஜட பொருளை விட உயர்ந்தது. ஜடம் என்பது இந்த உடலுக்கு தான் சொல்கின்றார்கள். அதே மாதிரி மனது வந்து புலன்களை விட உயர்ந்தது. புத்தி வந்து மனதை விடவும் உயர்ந்தது. ஆனால் அவனோ, அதாவது ஆத்மாவோ பாத்தீங்கன்னாக்கா அனைத்தை விட, அதாவது பாத்தீங்கன்னா புத்தியை விட உயர்ந்தவன் அவன் அப்படிங்கறத வந்து நாம் தெரிஞ்சுக்கணும். சோ ஆத்ம ரூபத்துல பாத்தீங்கன்னாக்கா இட் இஸ் மோர் பவர்ஃபுல் அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இதோட இந்த சாப்டர் வந்து முடிஞ்சது. ஓம் தத் சவிதீர் ஸ்ரீமத் பகவத்கீதாசு உபனிஷத்சு பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே அர்ஜுன சம்வாதே त्रयोदशे कर्मयोगानां त्रयोदशाध्यायः. हरे कृष्णा. हरे कृष्णा मा. हरे कृष्णा. கிருஷ்ணா பிரபு போல்ஸ் போட்டுருங்க, அவங்க பாட்டு பண்ணிட்டே இருக்கட்டும். நீங்க ஸ்டோரிஸ் எஸ் மேம். நம்ம கிருஷ்ணா அர்ஜுனா வை அர்ஜுனான்ற ஸ்டோரி சொன்னனா சொல்லிட்டீங்க ஃபர்ஸ்ட் டே சொல்லிட்டீங்க. ஓகே ஓகே. ஹரே கிருஷ்ணா. சோ இன்னைக்கு வந்து நம்ம வந்து பார்க்க போற கதை வந்து நம்ம இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் வந்து நம்ம பகவத்கீதா ஸ்டார்ட் ஆனது, அதாவது அந்த குருக்ஷேத்திரம் என்ற ஒரு இடத்துல ஸ்டார்ட் ஆச்சு. அதை பத்தி நம்ம பார்த்தோம். இப்போ நம்ம பார்க்க போறது என்ன முக்கியமான ஒரு விஷயம்னா, இந்த குருக்ஷேத்ரா வார் நடக்கிறதுக்கு முன்னாடி நாள் என்ன ஆச்சுன்றத நம்ம பார்க்கலாம். இப்போ குருக்ஷேத்ரா வார், இப்போ நம்ம ஆர்டினரி நம்மளோட கிரிக்கெட் நடக்கிறச்சே கூட அந்த பர்டிகுலர் ஸ்டேஜ் அந்த ஃப்ளோரை வந்து சுத்தப்படுத்துவாங்க இல்லையா? ஸோ வார் ஃபீல்டும் இதே மாதிரி தான். ஸோ அதுவும் வந்து என்னன்னா இந்த மாதிரி சுத்தப்படுத்துவாங்க. அந்த மாதிரி பண்றச்சே என்ன ஆகுதுன்னா, அர்ஜுனரும் கிருஷ்ணரும் வந்து ஒரு ரவுண்ட் வர்றாங்க. அப்போ வரச்சே என்ன ஆகுதுன்ற கதை தான் நம்ம பார்க்க போறோம். சோ இது வந்து இந்த கதை பேரு ஃபேத் ஆஃப் அ ஸ்பேரோ. இதோட என்ன ஸ்பெஷாலிட்டின்னா, இவங்க ரெண்டு பேரும் வர்றதுக்கு முன்னாடி இந்த மாதிரி இந்த மரங்கள் எல்லாம் எடுக்கிறதுக்கோசரம் யானைகளை வந்து அப்பாயிண்ட் பண்ணுவாங்க. அப்பெல்லாம் புல்டோசர் என்ற கான்செப்ட் இல்லை இல்லையா? சோ அப்போ வந்து அந்த யானைகள் வந்து இந்த எல்லா மரங்களையும் வந்து தூக்கிட்டு போடுறச்சே ஒரு மரத்துல வந்து இந்த மாதிரி ஒரு குருவிகளும் அதோட குட்டிகளும் அந்த மரத்துல இருக்கு. சோ கரெக்டா வந்து என்ன ஆகுதுன்னா, அந்த குருவியோட நெஸ்ட் கீழே விழுந்துடுது, அதோட அந்த குஞ்சிகளும் கீழே விழுது. அந்த டைம் தான் கரெக்டா வந்து இந்த நம்மளோட கிருஷ்ணரும் வர்றாரு. சோ அது நடக்கிறச்சே என்ன ஆகுதுன்னா, கரெக்டா அந்த குருவி வந்து இவரை பாத்துருது, அதாவது நம்ம கிருஷ்ணரை பாத்துடுது. பார்த்த உடனே அந்த குருவிகளுக்கு வந்து செம்ம ஆப்பர்ச்சுனிட்டி. சரி, எப்படியாவது நம்ம கிருஷ்ணரை வந்து நம்ம விடவே கூடாது, நம்ம அவர்கிட்ட போயிட்டு என்னெல்லாம் முடியுமோ நம்ம கேட்கணும், இந்த குட்டிகளை காப்பாத்துறதுக்கோசரம் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு சொல்றாரு. சோ அந்த கரெக்டா வந்து போறதுக்கோசரம் இந்த குட்டிகள் வந்து அந்த அடுத்ததுல வந்து என்னன்னா, இவங்க சும்மா பார்த்துட்டு வர, இன்னும் வார் ஸ்டார்ட் ஆகல. அப்போ அந்த ஸ்பேரோ வந்து கிருஷ்ணர் கிட்ட கம்ப்ளைண்ட் ஸ்டார்ட் பண்ணுது. இந்த மாதிரி கிருஷ்ணரே என்னோட நிலைமையை நினைச்சு பாருங்க, இந்த மாதிரி என்னோட குட்டிகளும் என்னோட இதெல்லாம் கீழே விழுந்துடுச்சு, எப்படியாவது கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு. உடனே கிருஷ்ணர் என்ன சொல்றாருன்னா, நான் என்னமா பண்றது, நான் வந்து என்ன பண்ண முடியும், இதெல்லாம் என்ன நேம், அந்த ஃபேட் என்னவோ அதை வச்சுதான் எல்லாமே நடக்கும் அப்படின்னு. அப்போ கிருஷ்ணர் அப்படி சொல்றச்சே அந்த ஸ்பேரோ சொல்லுது, அதெல்லாம் இல்ல, நீங்க நினைச்சீங்கன்னா எது வேணா நீங்க எழுதலாம் மாத்தி அப்படின்னு. கிருஷ்ணா சொல்றாரு, இல்லம்மா, ஒருத்தர் கர்ம பலனும் சரி, அந்த கால சக்கரமும் சரி, அதை வச்சுதான் நடக்கும் அப்படின்னு. உடனே ஸ்பேரோ சொல்லுது, இந்த மாதிரி குருவி சொல்லுது, நீங்க பேசுறதெல்லாம் பெரிய பெரிய விஷயம், எனக்கு ஒண்ணுமே புரியல, ஆனா எனக்கு ஒன்னொண்டி புரிஞ்சிச்சு, என்னன்னா அந்த காலம்ன்றது உங்க கையில இருக்கிற சுதர்ஷன் தான். நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க வந்து இந்த குஞ்சுகளை காப்பாத்தலாம், நான் டோட்டலா சரணடைறேன், அப்போ உங்க இஷ்டம், நீங்க என்ன டிசைட் பண்றீங்களோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணரை சுத்திட்டு அந்த குருவி வந்து போயிடுது. சோ அது வந்து பாக்குறச்சே அர்ஜுனர் புரியவே இல்லை, என்னடா ஏதோ குருவி வருது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் கிருஷ்ணர் வந்து அர்ஜுனர் கிட்ட சொல்றாரு கதை, எதுவுமே அவருங்க சீக்ரெட்டே இல்லையா, அதனால அவர் எல்லாம் சொல்லிடுறாரு இது நடக்குதுன்னு. முடிஞ்ச உடனே அவர் சொல்றாரு, இந்த மாதிரி அங்க இருக்கு பாரு, அந்த யானை இருக்கு இல்லையா, அந்த யானை தான் இந்த மாதிரி பிரச்சனை பண்ணுச்சு அப்படின்னு. உடனே கிருஷ்ணர் என்ன சொல்றாருன்னா, ஓ அப்படியா, அர்ஜுனர் கேட்கிறாரு, ஐயோ அப்படியா அப்படின்னு. இவர் சொல்றாரு, இந்த மாதிரி நீ என்னோட காந்திவத் உன்னோட போ கொடு அப்படின்னு. இப்ப அர்ஜுனரோட போவோட பேர் என்ன, நீங்க வாட்ஸ்அப்ல சாட் போடலாம், எல்லாருக்கும் சாட் ஆக்டிவேட் பண்ணிருக்கோம்.
சோ நீங்க வந்து சாட்ல மெசேஜ் போடலாம். அர்ஜுனரோட வில்லோட பேர் என்ன? சோ கிருஷ்ணரோட என்ன வில் கேக்குறாரு? காந்திவா. தேங்க்யூ டிவோட்டி பிரசன்னா தேவி. எஸ். சோ என்ன ஆகுதுன்னா இந்த காந்திவா வருதா அவர் கேக்குறாரு. இவர் வந்து செம்ம டென்ஷன் ஆயிட்டார் அர்ஜுனர். அவரோட வில் கொடுக்க கூடாதுன்னு இல்ல, பட் கிருஷ்ணர் வந்து இந்த மாதிரி ஒரு ப்ராமிஸ் எடுத்திருக்காரு இல்லையா, அவர் எந்த விதமான இதையும் தொடமாட்டாரு அப்படின்னு. அதனால அவர் ஒரே டென்ஷன்ல வந்து என்ன சொல்றாருன்னா, இல்லையே கிருஷ்ணரே நீங்க சொல்லுங்க, அந்த யானையை அழிக்கணும் இல்லையா, நான் பாத்துக்கிறேன்னு. கிருஷ்ணர் அவரும் விட மாட்டேன்றாரு, நீ கொடுத்தே ஆகணும்னு. சரின்னு அர்ஜுனர் கொடுத்துடுறாரு. ஃபைனலா கிருஷ்ணர் என்ன சொல்றாரோ அதுதானே. கிருஷ்ணர் வந்து எய்ம் பண்றாரு அந்த யானை மேல, அந்த வில்ல விடுறாரு. வில்ல விட்ட உடனே என்ன ஆகுது? யானை இறந்துச்சா? என்ன ஆச்சு? யானை இறந்துச்சா? சாட் ஓப்பனா இருக்கு. என்ன ஆச்சு? நோ, யானை அவ்வளவு மோசமா கிருஷ்ணரோட குறி பிரசன்னா தேவி அவர்களே? இல்ல இல்ல, ஓகே, யானை இல்ல. ஆனா என்ன ஆகுதுன்னா, அவங்களோட உள்ள அவ மேல அந்த யானை மேல இருக்கிற அந்த ஒரு பெரிய பெல், அந்த பெல் வந்து கீழே விழுது. சோ அர்ஜுனருக்கும் ஒரு தெனாவட்டான ஒரு சிரிப்பு. எப்பவுமே நம்ம கூட ஃப்ரெண்ட்ஸோட போயிட்டு அவங்க ஏதாவது குறி மிஸ் பண்ணிட்டாங்கன்னா நம்மள தாங்கவே முடியாது. அப்புறம் இமீடியட்டா அர்ஜுனர் சொல்றாரு, கொடுங்க நான் பண்றேன். கிருஷ்ணர் சொல்றாரு, வந்த வேலை முடிஞ்சிச்சு, கிளம்பலாம், நம்ம வார் வேற ஸ்டார்ட் ஆகணும்னு. அப்படியா அப்படின்னு, வாவா கிளம்பலாம்னு சொல்லிட்டு அவங்க அதை பத்தி மறந்துடுறாங்க. சோ வார் எல்லாம் முடிஞ்சிட்டு அந்த அந்த 18 நாட்கள் முடிஞ்சிட்டு கடைசியில என்ன ஆகுதுன்னா, கடைசியில எல்லாம் முடிஞ்ச அப்புறம் எப்பவுமே எல்லாரும் அந்த வார்ஃபீல்ட பார்க்க வருவாங்க. அதை பார்க்க வந்த உடனே என்ன ஆகுதுன்னா, விழுந்து அங்க அடிப்பட்டவங்க இருப்பாங்க, அவங்களுக்கு எல்லாம் ட்ரீட்மெண்ட், அந்த வெப்பன்ஸ் எல்லாம் எடுப்பாங்க. அப்போ கிருஷ்ணர் போயிட்டே இருக்காரு, எல்லாத்தையும் விட்டுட்டு அவர் வந்து கடைசியில வந்து இந்த மாதிரி அந்த பெல்ல பாக்குறாரு. சோ கிருஷ்ணர் ஒரே ஒரு வார்த்தை அந்த ஸ்பாரோ கிட்ட சொல்றாரு. கடைசியா அவர் பாக்குறச்சு என்ன சொல்றாருன்னா, சரி நீ போமா, ஆனா ஒரு 2 வாரத்துக்கு சாப்பாடு எடுத்து வச்சுக்கோ அப்படின்னு. அது சொன்ன உடனே என்ன ஆகுதுன்னா, இந்த குருவியும் சரின்னு சொல்லிது, பேச்சு கேட்காம வந்து போய் கேக்குது, சொல்ற பேச்சு கேக்குது. சோ இப்ப அர்ஜுனர் வந்து இந்த பெல் எடுத்துக்க சொல்றச்சே, பெல்லா? ஏன்னா அர்ஜுனருக்கு ஒரே ஆச்சரியம், நிறைய இருக்கு அங்க எடுக்கிறதுக்கு, வெப்பன்ஸ் இருக்கு, ஆளுங்க, இப்படி சொல்றாருன்னு. ஆனா அவர் கிருஷ்ணர் சொல்றாரு, இவரும் ஆஸ் யூஷுவல் கிருஷ்ணர் சொல்றதுக்கு மறுவார்த்தையே இல்லையா அர்ஜுனருக்கு. அதனால மொத்த பகவத்கீதா கிருஷ்ணர் அர்ஜுனரை செலக்ட் பண்ணாரு. நம்ம எல்லாம் முன்னாடியே சொல்லு, எதுக்கு ஒரு 20 கேள்வி கேட்போம் இல்லையா? கேட்கறதோட நான் ஏன் நீ பண்ணணுமே சொல்லி இன்னொரு எக்ஸ்டென்ஷன் ஆஃப் ஆர் கேள்வியும் இருக்கும். இவர் அதெல்லாம் பண்ண மாட்டாரு. அந்த குருவிகளும் அந்த குட்டிகளும் பறந்து போச்சு. அப்பந்தான் அர்ஜுனருக்கு கிருஷ்ணரோட மொத்த பிளானே புரிஞ்சிச்சு. சோ ஏன் சொல்றேன்னா, கூடயே இருக்கிற அர்ஜுனருக்கே அவரோட பிளான் புரியறதுக்கு டைம் ஆகிடுச்சு. நம்ம இவ்வளோ தூரத்துல வந்திருக்கோம், நம்மளுக்கு புரியறதுக்கு டைம் ஆகும். சிச்சுவேஷனும் இதேதான். வீட்டுல இருங்கன்னா நம்ம கேட்கிறோமா, ஊரெல்லாம் சுத்திட்டே இருக்கும். சோ இத மாதிரி கிருஷ்ணர் வந்து சொல்றத நம்ம கேட்காம, ஐயோ எனக்கு ஆண்டவன் இப்படி பண்ணிட்டானே நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணிட்டே இருக்கோம். சோ இட்ஸ் a பியூட்டிஃபுல் ஸ்டோரி. இது வந்து இந்த ஸ்பாரோக்கு இருக்கிற புத்தியில கொஞ்சம் நம்மளுக்கு இருந்தாலும் நம்ம வந்து கிருஷ்ணர் கிட்ட போலான்றதா இந்த மாடல். ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், தேங்க்யூ சோ மச். போல் முடிச்சிட்டீங்கன்னு நினைக்கிறேன். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. தேங்க்யூ மேம். I think stop recording.